नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा डिवोटीज, वेलकम यू ऑल। हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம பகவத்கீதை இன்னையிலேருந்து இந்த ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் 18 days 18 சாப்டர்ஸ் இருக்குது. இதை 18 daysக்குள்ள முடிக்க முடியுமா இந்த பகவத்கீதை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நோ சான்ஸ். ஓகேவா? இதுக்கு வந்து நமக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இது வந்து பகவான் நமக்கு சொன்னது, அர்ஜுனனுக்கு சொன்னது. ஓகேவா? அர்ஜுனனுக்கு பகவான் வந்து அந்த இந்த உலகத்துல இது என்ன அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா பௌதிக உலகம்னு சொல்லுவோம். ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னா பௌதிக வாழ்க்கை. நம்ம வாழறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக வாழ்க்கை. இந்த இயற்கை வந்து பௌதிக இயற்கை. அப்ப 2 விதமான உலகங்கள் இருக்கு. நம்ம இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா நம்ம எல்லாம் இருந்துகிட்டு இருக்கிற இந்த உலகம், இன்னொன்னு பகவான் இருக்கக்கூடிய உலகம். ஓகேவா? அது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆன்மீக உலகம்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் உயிர்வாழிகள், நம்ம லிவிங் என்டிட்டிஸ், நம்ம எல்லாம் இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகம். இதுல நம்ம எல்லாருமே எதுல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷம் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம எல்லாரும் எதுல இருக்கோம் அப்படின்னா துக்கத்துல இருக்கிறோம், அறியாமையில இருக்கிறோம். ஓகேவா? எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லா ஞானமும் இருக்கு, நான் நிறைய படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு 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 விஷயத்த நம்ம நிறைய தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம we are in ignorant mode-ன்னு அர்த்தம். அந்த மாதிரி அறியாமையிலேருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக பகவான் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை. ஓகேவா? பகவத்கீதா அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா சாங் சங் பை பகவான். ஓகேவா? கீதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பாடல்கள், பகவான் சொன்ன பாடல்கள். பகவான் வந்து யாருக்கு சொன்னாங்க அப்படின்னா நம்மள மாதிரி இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அவ்வளோ பேர் இருக்கும், லிவிங் என்டிட்டிஸ். நம்ம எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழிகள். எங்கேருந்து வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா அப்பாட்டேந்து வந்தோம் அப்படிங்கிறது நம்மளோட இந்த நாலேஜ். நமக்கு இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கிற நாலேஜ் படி பார்த்தோம் அப்படின்னா நான் எங்கேருந்து வந்தேன் அப்படின்னா என்னோட அம்மா அப்பாட்டேந்து வந்தேன், என் பையன் எங்கேருந்து வந்தான் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்தான், இப்படி சொல்லுவோம். ஆனா நம்ம ஒன்ஸ் வி கெட் இன்டு பகவத்கீதா அப்படின்னா நமக்கு என்ன ஒரு நாலேஜ் கிடைச்சிரும் அப்படின்னா எல்லாமே எங்கேருந்து வருது அப்படின்னா பகவான்கிட்ட தான் வருது. எல்லாத்துக்கும் சோல் ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னா அவங்கதான் எல்லாத்தையும் உண்டு பண்றாங்க. பகவான் தான் எல்லாத்தையும் உண்டு பண்றாங்க, அவங்கதான் எல்லாத்தையும் மெயின்டைனும் பண்றாங்க, ஃபைனலா எல்லாத்தையும் அனிகிலேட் பண்றதும் அவங்கதான். ஓகேவா? எதுவுமே வந்து கிரியேட் ஆகிறது, அப்புறம் மெயின்டைன் ஆகிறது, அப்புறம் அனிகிலேட் ஆகிறது எல்லாமே யாரோட கையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கையில இருக்குது. சரியா? இந்த விஷயம், இந்த ஞானம், இந்த ஒரு ரியலைசேஷன் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பகவத்கீதை இந்த ஜேர்னி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் இன்னைக்கு. இந்த 18 days நம்ம வித்தவுட் ஃபெயில் நம்ம எல்லாருமே இந்த இந்த ஜேர்னியை நம்ம சுமூகமா முடிக்கணும், ரொம்ப சந்தோஷமா இதை எடுத்துட்டு போகணும். ஏன்னா பொதுவா ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு டூர் கிளம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்க போறோம் இப்ப, சரி ஊட்டி போறோம் அப்படின்னா ஊட்டி போறோம் அங்க போறோம் அப்படிங்கிற அந்த எண்ணமே குழந்தைங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அவங்கள வந்து ஒரு எந்தூசியாஸ்டிக் மூடு கொண்டு போகும். ஓகேவா? அங்க போய் அந்த இடத்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணா மட்டும்தான் சில பேருக்கு அந்த டேஸ்ட்டை உணர முடியும். பட் குழந்தைங்களா இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க இருந்து கிளம்பிட்டாங்கன்னா த்ரூ அவுட் த ஜேர்னி அவங்க அதே நினைச்சிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு டேஸ்ட் அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா உணர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆஹா நம்ம போறோம், நம்ம அங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எது முக்கியம் அப்படின்னா டெஸ்டினேஷனை விட அந்த ஜேர்னி இருக்கு பாத்தீங்களா அது ரொம்ப முக்கியம். அதை என்ஜாய் பண்றது இருக்கு பாத்தீங்களா, அந்த டேஸ்ட்டை நம்ம சுவைக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல நம்ம இருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். அப்படிதான் பகவத்கீதை புக்கு இவ்வளவு நாள் எல்லார் வீட்லயும் அவங்களோட ஷெல்ஃப்ல இருந்திருக்கும். சரியா? பட் அதை நம்ம என்னைக்கு அதை ஓபன் பண்ணி அதை படிக்கிறோம், அதை நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோங்கிற அந்த ஒரு நாலேஜும் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு அருள் புரிஞ்சா மட்டும்தான். சரியா? சோ இந்த தடவை நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது. சோ நம்ம எல்லாருமே இந்த பகவத்கீதையை வந்து இந்த 18 days ஜேர்னில நம்ம சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு 18th டேல நம்மளால வந்து ஒரு அளவாவது ஒரு 1% பகவான் சொன்னதை நம்மளால வந்து
உணர்ந்துக்க முடியுதா அப்படின்னு நம்ம நம்மள செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்த்துப்போம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் வந்து உங்களுக்கு பிபிடி ஷேர் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு என்னங்கறத சொல்றேன். பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? Yes, Mathaji. Wordings were actually. பதினெட்டு நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுங்கள். கீதை மார்க்கெட்ல இருந்து நிறைய கிடைக்குது. சரியா? அதுல நம்ம படிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை உருவில் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிற புக்கை நம்ம ஃபாலோ பண்றோம். இஸ்கான்ல ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். அது என்ன ஆஸ் இட் இஸ், அது என்ன உண்மை உருவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா இத வந்து எழுதினவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா. சரியா? இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியா அவங்கதான் இதை எழுதினாங்க. அவங்க இது வரைக்கும் வந்த நிறைய பகவத்கீதை பொருளுரைகள்ல பாத்தீங்கன்னா அவங்களோட மன கற்பனையும் சேர்த்து அதுல எழுதியிருப்பாங்க. நிறைய அவங்களோட மன கற்பனை எல்லாம் சேர்த்து அதுல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்திருப்பாங்க. பகவான் சொன்ன எல்லா விஷயங்களும் கம்ப்ளீட்டா அதோட சாராம்சம் பூரா அதுல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் அது என்ன ஆயிருக்கும், அடல்ட்ரேட் ஆயிருக்கும். பட் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை உருவில் என்ன அப்படின்னா என்ன சொல்ல வந்தாங்களோ பகவான் அதை அப்படியே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அதோட அந்த ரியல் பிளிஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, ரியல் ஹாப்பினஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை நம்மளால அனுபவிக்க முடியும். நம்மளால இந்த இஸ்கான் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிற அந்த புக்கை படிச்சோம்னா இது எல்லா இஸ்கான் ஸ்டோர்ஸ்லயும் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னாலும் நோ இஷ்யூஸ். இல்ல அப்படின்னா நீங்க இஸ்கான்ல நீங்க ஆர்டர் பண்ணிட்டு நீங்க வர வச்சுக்கலாம். தமிழ்ல கிடைக்குது. ஓகேவா? எல்லாருக்கும் நல்வரவு. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் அப்படின்னு சொல்றோம்ல அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகேவா? அகில இந்திய கிருஷ்ண பக்தி இயக்கம். இது என்ன அப்படின்னா இதோட ஃபவுண்டர் ஆச்சாரிய யாரு அப்படின்னு சுவாமி பிரபுபாதா அவங்களோட போதனைகளின் அடிப்படையில தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையோட புக் அதுல இருக்கிற பர்பட் ஃபுல்லா அதுல இருக்கிற பொழிப்புரை ஃபுல்லா யார் எழுதினது அப்படின்னா அவங்கதான் எழுதினது. அவங்கதான் இந்த இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியாவும் கூட. சரியா? நம்ம ஒரு ஒரு ஸ்கூல்ல நீங்க போய் ஜாயின் ஆகுறீங்க. ஸ்கூல்ல உங்களுக்கு சொல்லி தரும்போது ஃபர்ஸ்ட் பாடத்தை இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அல்பபெட்ஸ் சொல்லி தர ஆரம்பிப்பாங்க. ABCDE சொல்லி தருவாங்க. A ஃபார் ஆப்பிள், B ஃபார் பால் அப்படின்னு. ஓகேவா? இன்னைக்கு நம்ம எல்லாரும் எங்க வந்திருக்கிறோம், ஒரு இஸ்கான் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். ஓகேவா? இதுல என்ன பாடம் படிக்க போறோம், பகவத்கீதையை படிக்க போறோம். இதுலயும் இப்போ ஒரு ABCD இருக்கணும்ல. சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு பேசிக் தெரிஞ்சது அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளோட நாலேஜ பெருக்கிக்கலாம். சரியா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். நம்ம எப்பவுமே யார் கூட இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோட்டீஸ் கூட, அதாவது பகவானுக்கு பக்தர்களா இருக்கவங்க கூட நம்ம வந்து நம்மளோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கும் என்ன ஆகும், அவங்களோட அந்த தன்மையானது நமக்கும் பிடிச்சுக்க ஆரம்பிக்கும். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்கல்ல. சரியா? அந்த நாரை வாசனை பண்ணி பாத்தீங்க அப்படின்னா அந்த பூவோட ஸ்மெல்லே வரும். அந்த மாதிரி டிவோட்டீஸோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் என்ன வரும் அப்படின்னா அதே இந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், அவங்க என்ன பண்றாங்களோ பகவானுக்கு என்ன மாதிரி கைங்கரியம் பண்றாங்களோ அதை நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஆவல் நமக்கு வரும். சோ ஃபர்ஸ்ட் இந்த பக்தி பண்ணணும், நம்மளும் டிவோட்டி ஆகணும், நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கும் போது அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா டிவோட்டிஸ் அசோசியேஷன்ங்கிறது மஸ்ட். அதான் A ஃபார் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். B என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புக்ஸ் ரீடிங். ஓகேவா? என்ன மாதிரி புக்ஸ் படிக்கலாம்? இப்ப நம்ம படிக்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. நம்ம என்ன மாதிரி பண்ண போறோம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ண போறோம், பகவானுக்கான கைங்கரியங்கள் பண்ண போறோம். இல்ல இந்த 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 உலகத்துல நம்ம எல்லாரும் எதுக்கு வந்திருக்கிறோம், எதுக்காக பகவான் இங்க அனுப்பி இருக்கிறாங்க, நம்ம மறுபடியும் எங்க போகணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், அந்த நாலேஜ் அக்வயர் பண்றதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். சோ அதுக்கு என்ன தேவை, சில புக்ஸ் எல்லாம் எதுவுமே நம்ம ஒரு நாலேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு புக்கை தேடி போவோம். சரியா? அப்ப இங்க பகவத்கீதை அப்படிங்கிற இந்த புக்கை தேடி வந்திருக்கிறோம் அப்படின்னா நமக்கு we have to get
செல்ஃப் ரியலைசேஷன். அது தெரிஞ்சதுன்னா தான் நம்ம எங்கேருந்து வந்திருக்கிறோம், நம்ம மறுபடியும் அங்கே போகணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு விஷயம் நம்ம மனசுல ஆழமா பதியும். சரியா? அதனால பிங்கிறது என்ன அப்படின்னா புக்ஸ் ரீடிங். தென் சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்டிங். ஓகேவா? என்ன பண்ணணும்? சாண்டிங்னா என்ன அப்படின்னா நமக்கு வேத நூல்கள்ல வந்து நிறைய புராணங்கள்ல அவ்வளவு இருக்கு, ஸ்லோகங்கள் அவ்வளவு இருக்கு, எத்தனையோ கீர்த்தனங்கள் இருக்குது, பகவானை பத்தின புகழுரைகள் எத்தனையோ இருக்கு, குளோரிபிகேஷன்ஸ் நிறைய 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 மகாத்மாக்கள் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுக்கு எல்லாத்தையும் நம்மளால ஞாபகம் வச்சுண்டு அதே மாதிரி ராகத்தோட அதே மாதிரி நம்மளால பாட முடியல. ஸ்பஷ்டமா வேற அதுல எந்த விதமான தப்பும் வந்துடாம நம்ம பாட முடியுமா அப்படின்னு கேட்டா மோஸ்ட் ஆஃப் அஸ் வில் ஃபெயில். சரியா? நிறைய பேருக்கு அதை என்ன பண்ண முடியாது அப்படின்னா அப்படியே அதை ரெப்ளிகேட் பண்ண வராது. சோ அப்ப என்ன மாதிரி சொல்லி நம்ம பகவான் அணுக முடியும் அப்படின்னா சிம்பிள் பிரேயர் ஒண்ணு இருக்கு, சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஓகேவா? அந்த மகாமந்திரத்தை நம்ம ஜபிக்கிறது மூலமா, விடாம ஜபிக்கிறது மூலமா நம்ம என்ன செய்ய முடியும், பகவானுக்கும் நமக்குமான அந்த கனெக்டிவிட்டியை உண்டு பண்ணிக்க முடியும். உண்டான கனெக்டிவிட்டி என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பாண்டிங் வந்து நிச்சயமா அருந்தே போகாது. ஏன் அப்படின்னா நீங்க ஒன்ஸ் அந்த ஜபம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அந்த சாண்டிங் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 4 ரவுண்ட்ஸ் அவுட் மேக்ஸிமம் 16 ரவுண்ட்ஸ் 64 ரவுண்ட்ஸ் 100 ரவுண்ட்ஸ் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. வெரி எலிவேட்டட் டிவோட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க நம்மளோட இஸ்கான்ல. சோ நம்மளால என்ன செஞ்சுக்க முடியும், நம்மளோட அந்த கனெக்டிவிட்டி வித் பகவான் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்க முடியும், பலப்படுத்திக்க முடியும். எது மூலமா அப்படின்னா சி ஃபார் சாண்டிங். ஓகேவா? இந்த டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டயட்டி வர்ஷிப். பகவானை நம்ம வழிபடணும் அப்படின்னா எங்க போவோம், ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் நியோபைட்ஸ். முதல் இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் ஏபிசிடி கத்துக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்ப எங்க இருக்கிறாங்க சாமி அப்படின்னு கேட்டா எங்க செய்வோம், கோயில்ல இருக்கிறாங்க. அப்புறம் நம்மளோட பூஜை ரூமுக்கு வச்சு அங்க பூஜையில இருக்கிறாங்க சொல்லுவாமா. அங்க என்ன வச்சிருப்போம், நம்ம பகவானோட உருவ படங்கள் வச்சிருப்போம், அல்லது அவங்களோட விக்கிரகங்கள் வச்சிருப்போம். கோவிலுக்கு போனா கோவில்ல விக்கிரகங்கள் இருக்கும், உற்சவமூர்த்தி இருக்கும். சரியா? இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் இப்படி இருக்கிறவங்க 4 ஹேண்டடா இருப்பாங்க, சம்டைம்ஸ் 2 ஹேண்டடா இருப்பாங்க. சரியா? அவங்களோட உருவத்தை நம்ம மனசுல பதிய வச்சுக்கிட்டு நம்ம அந்த அந்த பகவத் தொண்டு புரிய ஆரம்பிச்சோம் அப்படின்னாதான் நம்மளால என்ன ஆக முடியும், அதுல மோர் இன்வால்வ்மெண்ட் காட்ட முடியும். இல்ல பகவான்னா அப்படி கிடையாதுப்பா, அப்படியே ஒரு ஒளி வடிவம், அது நல்ல ஒரு பிரகாசமான ஜோதி, அப்படியே அதை அப்படியே வழிபட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு நேரத்துக்கு ஒரு 60 மேல நம்மளால போக்கஸ் பண்ண முடியும் சொல்லுங்க. சரியா? இதுதான் ஃபுல் ஒளியா இருப்பாங்க அவங்க, அதுதான் பகவான், அது அப்படியே வழிபட்டுக்கோங்க, உங்களோட பிரார்த்தனைகளை அங்க செலுத்துங்க அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளோட மைண்ட வந்து போக்கஸ் பண்ண முடியாது. ஒரு உருவத்தை காமிச்சு இதுதான் பகவான், இப்படிதான் இருப்பாங்க, இது மேல நீங்க வந்து உங்களோட கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம், பாதங்களை பார்ப்போம், கைகளை பார்ப்போம், உங்களோட சிரசை பார்ப்போம், உங்களோட கண்களை பார்ப்போம். சரியா? கைகள்ல என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்படி பார்த்து அங்கம் அங்கமா பார்த்து நம்ம பகவானை என்ன செய்வோம், நம்மளோட மனசுல நிலைநிறுத்த ஆரம்பிப்போம். அப்ப ஒன்ஸ் வி கெட் பிராக்டிஸ்ட் அப்படின்னா ஒரு டைட்டில் நம்மளோட மனசுல அந்த விக்கிரகம் அப்படிங்கிறது நம்மளோட மனசுல ஆழமா பதிஞ்சிடும். சரியா? ஆழமா எப்ப நம்மளால தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட நமக்கு சொல்ல முடியும், ஆமா அவங்க 4 கைகள் உண்டு. கைகள்ல என்னென்ன வச்சிருப்பாங்க, சங்கு வச்சிருப்பாங்க, சக்கரம் வச்சிருப்பாங்க, கதை வச்சிருப்பாங்க, தாமரை பூ வச்சிருப்பாங்க, நம்மளால சொல்ல முடியும். சரியா? உருவத்தை பார்த்தாதான் நம்மளால என்னன்னு செய்ய முடியும், மைண்ட போக்கஸ் பண்ண முடியும். மைண்ட போக்கஸ் பண்ணோம்னாதான் நமக்கு பிரார்த்தனைகள் செலுத்த முடியும், பகவானை வாழ்த்த முடியும், அவங்களை வணங்கி நம்மளால பாடல்களை பாட முடியும். சோ டி ஃபார் டயட்டி வர்ஷிப், உருவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தென் இ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஈட்டிங் பிரசாதம். நம்ம எதுவுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பகவான் தானே அதெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு பொருளும் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப என்ன கேட்டா எங்க அப்பா சம்பாதிச்சது. சின்ன குழந்தைங்களா இருந்தா என்ன சொல்லுவோம், இது எங்க அப்பா வாங்கிட்டு வந்தது, மாம்பழம் இருக்கே, கொய்யாப்பழம் இருக்கே, இது யாரும் எங்க அப்பா வாங்கிட்டு வந்தது. உங்க அப்பாவுக்கு யாரு கொடுத்தா, அவங்களோட எம்ப்ளாயி யாரோ அவங்க சம்பளமா கொடுத்தாங்க, அதுல இருந்து எங்க அப்பா வாங்கிட்டு வந்தது. அது எங்க இருந்து வந்தது, நீங்க அந்த செயினை பார்த்துட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அந்த பழம் ஒரு மரத்துல இருந்து வந்ததா இருக்கும். அந்த மரம் அந்த பழத்தை எப்படி கொடுத்தது, நிச்சயமா பகவானோட கிருபை இருந்தா மட்டும்தான் ஒரு மரத்தால் என்ன பண்ண முடியும், அந்த பழம் அப்படிங்கிற அந்த ஃப்ரூட்டை நமக்கு கொடுக்க முடியும். சோ எதுக்குமே ஆரிஜின் என்ன அப்படின்னு நம்ம தோண்டிக்கிட்டே போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் முதற் காரணம் அப்படின்னா பகவானா தான் இருப்பாங்க. நம்ம இப்படி சுத்தி வளைச்சு போறதுக்கு பதிலா ஸ்ட்ரெயிட்டா போயிடுறோம், நம்மள்ட்ட ஒண்ணு இருக்குதா, இது நிச்சயமா அவங்களாலதான், வேற எந்த வழியிலயும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வர ஆரம்பிச்சிடும் பகவத்கீதையை ஆழமா படிக்க ஆரம்பிச்சோம்னா. சரியா? இல்லாட்டி நம்ம சுத்தி வளைச்சு இங்க இருந்து இங்க வந்தது, அங்க என்ன கடையில வாங்கிட்டு வந்தாங்க, கடைக்கு யாரு வந்தது, ஹோல்சேல் வந்தது, அங்க எங்கேருந்து வந்தது, மார்க்கெட்டுக்கு வந்தது, இந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியா மரம்னு போவோம். பட் நமக்கு பகவத்கீதை அப்படிங்கிற இந்த நாலேஜ் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா கையில மாம்பழம் வச்சிருக்கீங்களே ஏது அப்படின்னா இதுவா, இது பகவான் தந்தது. அப்ப என்ன பண்ணுவோம், உடனே கொண்டு போய் அதை சுவாமிக்கு வச்சு அதை நைவேத்தியம் பண்ணுவோம்.
அதுக்கப்புறமா அதை பிரசாதமா எடுத்து சாப்பிடுவோம். சரி, இந்த 5 பழக்கங்கள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும், இப்ப இருக்கிற இந்த கண்டிஷன்ல இருந்து நம்மள இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணிக்க முடியும், இன்னும் கொஞ்சம் முன்னேறி செல்ல முடியும். சரியா? நம்ம இங்க பிறந்துட்டோம், இங்க உயிர் வாழி நம்ம என்னென்ன கடமை நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ எல்லாத்தையும் நம்ம செஞ்சுதான் ஆகணும். இதெல்லாம் செய்யறோமா, செஞ்சுட்டு மறுபடியும் இதே லைஃப்ல இதே பெர்த் டெத் சைக்கிளே திருப்பி திருப்பி வரணுமா? இல்ல, இது போதும், இதுக்கு மேல நம்மள அனுப்பின பகவான் கிட்டே போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வைக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா இது எல்லாம் துக்ககரம். நம்ம சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இது என்ன அப்படின்னா நம்மள மேல மேல கட்டுண்ட வாழ்க்கை தான் வாழ வைக்குது. we are all conditioned soulனு சொல்லுவாங்க. செகண்ட் சாப்டர் எல்லாம் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் டீடைலா சொல்லுவேன். கண்டிஷன் சொல்லுவேன். நம்மளாம் ஒரு கட்டுண்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம எப்ப அந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து விடுதலை ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சிந்தனை பூரா பகவானை நோக்கி வைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன ஆயிடுவோம், அன்கண்டிஷன்டு சோல். இது வரைக்கும் கண்டிஷன்டு சோலா இருக்கிற நம்ம எல்லாம் அன்கண்டிஷன்டு சோல் ஆயிடுவோம். அப்ப நம்மளுக்குன்னு என்ன விதிக்கப்பட்ட விதிகள் எதுவும் கிடையாது. பகவானை மட்டும்தான், அவங்கள மட்டும்தான் போய் சேரணும் அப்படின்னு நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் அவங்களுக்கு வச்சுட்டு நம்மளோட சர்வீசஸ் எல்லாம் டிவோஷனல் சர்வீஸா வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா we will get elevated one day. ஓகேவா? அந்த மாதிரி எலிவேட் ஆனவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதா, இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியா. இவங்க வெஸ்ட் பெங்கால்ல சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு பயஸ் பிராமின் ஃபேமிலியில பிறந்தவங்க. நம்ம பகவத்கீதை போறதுக்கு முன்னாடி நமக்கு இதை படிக்கிறதுக்கு காரணமா நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து அந்த இஸ்கான் பத்தி உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு அப்புறமேட்டு பகவத்கீதை ஃபர்ஸ்ட் சாப்டருக்குள்ள போலாம் நம்ம. ஓகேவா? சோ இது அவங்க வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சாதாரண பயஸ் பிராமின் ஃபேமிலியில பிறந்தவங்க. அவங்களோட அப்பா அம்மாவுக்கு அவங்க 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா இவங்க ஒரு நல்ல ஒரு பையனா வளர்ந்து வருவாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்க அப்பா அம்மாவுக்கு நிறையவே இருந்தது. ஏன்னா 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே அவங்களோட ஊருக்கு பக்கத்துலதான் ஜெகநாத் பூரி. பூரி ஜெகநாத்ல வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னா ரத யாத்திரை நடக்கும். அங்க ரத யாத்திரை ஜெகநாத பெருமாளுக்கு நடக்கிறத பார்த்துட்டு இவர் என்ன செஞ்சாராம், பக்தி பிரபுபாதாங்கிறது பின்னாடி அவருக்கு கிடைச்ச பட்ட பெயர். அவருக்கு குழந்தையில அவங்க அம்மா அப்பா வச்ச பெயர் என்ன அப்படின்னா அபயச்சரன். அதுதான் ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதான்னு சொல்லுவாங்க. ஏசி ஃபார் அபயச்சரன். அவர் என்ன செஞ்சாரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் சேர்த்து நான் இங்கேயே சின்னதா ஒரு ரதம் ஒண்ணு கட்டி நான் அதுல பூரி ஜெகநாதர் அவங்களை எழுந்தருளை பண்ணி நான் ரதம் யாத்திரை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அவங்க அப்பா அம்மா அதுக்காக அவருக்கு குட்டியா ரதம் கட்டி கொடுத்தாங்க. அதுக்குள்ள அவர் தன்னோட விக்கிரகத்தை தான் என்ன வச்சிருந்தாரோ அந்த பூரி ஜெகநாத் அந்த விக்கிரகத்தை உள்ளர ஸ்தாபம் பண்ணிட்டு அதை வச்சுட்டு அவர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ன பண்ணாரு அப்படின்னா தன்னுடைய தெருவிலே சின்ன அளவுல ரத யாத்திரை பண்ணவர். 5 வயசுலயே அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு தன்னோட பயஸ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது என்ன அப்படின்னா ஒரு பக்தி மார்க்கமான எப்படி தான் போறோம் அப்படிங்கறத அவர் வெளிக்காமிச்சுக்கிட்டாரு. அவர் பிறந்தது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா 1896 அவர் பிறந்தாரு. வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தவர். அதுக்கப்புறம் 1922 அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட குரு, ஓகேவா, பிரபுபாதாவோட குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், அவங்கள மீட் பண்றாரு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 64 கௌடிய மடங்களை நிறுவனாங்க. ஓகேவா? மொத்தம் 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு 4th சாப்டர் வரும்போது தெரியும். இப்ப இஸ்கான்ல ஃபாலோ பண்ற சம்பிரதாயத்தை மட்டும் நான் சொல்றேன். பிரம்ம கௌடிய சம்பிரதாயம்னு பேரு. ஓகேவா? ஸ்ரீ சம்பிரதாயம், அப்புறம் குமார சம்பிரதாயம், அப்புறம் ருத்ர சம்பிரதாயம், மொத்தம் 4 சம்பிரதாயங்கள் இருக்குது. இஸ்கான் எதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றாங்க. அப்ப இந்த கௌடிய மடங்கள் அப்படின்னா மொத்தம் 64 மடங்களை ஸ்தாபனம் பண்ணவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். அவங்கள 1922 இவர் போய் சந்திக்கிறாரு. சந்திச்ச போது அவர் சொல்றாரு, இவரு ரொம்ப படிச்ச இளைஞனா இருக்கிறாரு, ஆங்கிலம் புலமை இருக்கு இவர்கிட்ட அதிகமா அப்படிங்கறதுனால மேலை நாடுகளுக்கு போயிட்டு நம்மளோட இந்த ஆன்மீக இந்த செயல்கள் பாடு எல்லாத்தையும் வெளியில எல்லா இடத்துக்கும், இந்த உலகத்துல இருக்க எல்லா நாடுக்கும் பரப்பணும். அவங்கள அபயச்சரன் அவங்கள கேட்டுக்கிறாங்க அவங்களோட குருவானவங்க. அடுத்தது 1933 அவங்க தீட்சை வாங்கிக்கிறாங்க. 22 பாக்குறாங்க. 11 இயர்ஸ் கழிச்சு அதே குருவை பார்த்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தீட்சை வாங்கிக்கிறாங்க. தீட்சை வாங்கின உடனேயே அபயச்சரன் அவர்கள் பண்ணினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதைக்கு பொருளுரை எழுதினது. கம்ப்ளீட்டா பகவத்கீதைக்கு பர்பட் எழுதினாங்க. இப்ப நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கிற இந்த பகவத்கீதா as it is அப்படிங்கிறது அவங்க பிரபுபாதா அவங்களால எழுதப்பட்ட அந்த பொருளுரை தான். அதை அவங்க தீட்சா வாங்கின உடனே பண்ணிக்கிட்டாங்க. 1947 அவங்களுக்கு பக்தி, அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளீட்டா ஆன்மீக செயல்பாடுகள் தான் அவங்களோட வாழ்க்கையில அதிகமாவே நடந்தது. அதனால அவங்களுக்கு என்ன பேர் கிடைச்சது அப்படின்னா பக்தி வேதாந்தா. கௌடிய சபை இருக்குல்ல, 64 கௌடிய மடங்களை தான் அவங்களோட குருங்கிறவங்க நிறுவனாங்க. அந்த கௌடிய சபை என்ன பண்ணிடுச்சு, பக்தி வேதாந்தா அப்படிங்கிற அந்த பெயரை
அவார்ட் பண்ணினாங்க பிரபுபாதாவுக்கு. 1950ல அவங்களுக்கு ஃபேமிலி இருந்தது. 1950ல என்ன செஞ்சாங்க, அந்த ஃபேமிலி லைஃப்ல இருந்து வானப்பிரஸ்தம் எடுத்துக்கிட்டாங்க. வானப்பிரஸ்தம்ங்கிறது என்ன அப்படின்னா ரிட்டையர்மெண்ட் ஃப்ரம் ஃபேமிலி லைஃப். ஓகேவா? ஃபேமிலி லைஃப்ல இருந்து அவங்க விடுபட்டு அவங்க எங்க போயிட்டாங்க அப்படின்னா பிருந்தாவனத்துக்கு. பிருந்தாவனத்துல போய் அவங்க வந்து ராதா தாமோதர் டெம்பிள்லே தங்கிட்டாங்க. அங்க போயிட்டு அங்க டெய்லி அங்க சுவாமிக்கு வந்து அவங்க வந்து எல்லா விதமான பூஜை காரியங்கள் பண்றது. அப்புறம் அங்க உட்காந்து அவங்க நிறைய புக்ஸ் எழுதினாங்க. மோர் தென் 80 புக்ஸ் அவங்க நிறைய எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு மேகசின் ஒண்ணு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. கோ டு பேக் சாரி பேக் டு காட் ஹெட். எஸ், கோ பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற ஒரு மேகசின் ஒண்ணு எழுதினாங்க. அது எப்படின்னா அவங்களே அதை ஆர்டிகல்ஸ் ரெடி பண்ணுவாங்க, அவங்களே அதை வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. பிழை ஏதா இருந்ததுன்னா அவங்களே அந்த பிழை திருத்துவாங்க. அப்புறம் அதை வந்து திருப்பி பிரிண்ட் பண்ணி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் அவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸ்டில் அந்த மேகசின் வந்து இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. தமிழ்ல வந்து பகவத் தரிசனம் அப்படிங்கிற பெயர்ல வந்து ஒரு மேகசின் வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேக் டு காட் ஹெட் அப்படின்னு பிரபுபாதா அவங்களால ஆரம்பிக்கப்பட்ட அந்த மேகசின் தான். பிருந்தாவனத்துக்கு போயிட்டு அவங்க இந்த மாதிரி எல்லா புக்ஸ் நிறைய அவங்க புக்ஸ் எழுதினாங்க. ஆன்மீக செயல்பாடுகள் அவங்க பண்ணிட்டு இருந்த அத்தனை விஷயங்களும் எல்லாமே புக்ஸாவே இருக்குது. வேற்று கிரகங்களுக்கான பயணம், ஈஸியான பயணம் எப்படி பண்றது அப்படிங்கிற மாதிரி, ரியலைசேஷன் எப்படி, அப்புறம் கிருஷ்ணா புக், இந்த மாதிரி நிறைய புக்ஸ் அவங்க எழுதினாங்க. 59ல சன்னியாசம் வாங்கிட்டாங்க. 50ல வானப்பிரஸ்தம், 59ல வந்து அவங்க சன்னியாசம் மேற்கொண்டாங்க. சன்னியாசம்ங்கிறது வந்து துறவரம். ஓகேவா? துறவரம் எடுத்த உடனே அவங்க பண்ணினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகவதத்துக்கு பொருளுரை எழுதினது. 18,000 ஸ்லோகங்கள் கொண்ட பாகவதத்துக்கு அவங்க பொருளுரை எழுத ஆரம்பிச்சாங்க. 3 பாகங்கள் எழுதினாங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்க அப்படின்னா யூஎஸ்க்கு போனாங்க. மேலை நாடுகளுக்கு போக சொல்லி சொன்னது யாரு அப்படின்னா அவங்களோட ஆச்சாரியா, அவங்களோட குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொன்னதுனால மேலை நாடுகளுக்கு தன்னோட பிரயாணத்தை மேற்கொண்டாங்க. 65ல அங்க போனாங்களா, போயிட்டு ஒரு வருஷம் அங்க சிரமப்பட்டாங்க. சரியா? ஒரு வருஷம் அவங்க சிரமப்பட்டு 66ல he founded ISKCON. இந்த ISKCON அப்படிங்கிற இந்த இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற இந்த இவ்வளவு பெரிய ஸ்தாபனத்தை அவங்க நிறுவனம் பண்ணாங்க. 77ல அன்பார்ச்சுனேட்லி he passed away. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க இறைவனடி சேர்ந்துட்டாங்க. பட் இந்த 12 வருஷ காலத்துல அவங்க வந்து மொத்தம் 14 கண்ட்ரிக்கு அவங்க தன்னோட பிரயாணத்தை மேற்கொண்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா பகவத்கீதை, பகவதம் எல்லாத்தையும் படிக்கணும். எல்லா விஷயங்களும் பகவான் சொல்லாது அல்லது பகவானால சொல்லப்பட்டது, இன்னொன்னு பகவானை பத்தி சொன்னது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பௌதிக வாழ்க்கையில அறியாமை அப்படிங்கிற ஒரு இருட்டுல நம்ம எல்லாம் இருக்கிறோம். இந்த இருள்ல நம்ம எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புக்ஸ். இதெல்லாம் தான் நமக்கு என்ன அப்படின்னா இந்த அறியாமை அப்படிங்கிற இருள போக்குது. சோ இந்த மாதிரி ஒரு சுழல்ல மாட்டிட்டு இருக்க நம்ம எல்லாரையும் விடுவிக்கிறதுக்காக தான் என்ன அப்படின்னா நம்ம பகவத்கீதையை படிக்கணும். இந்த பொருளை கொடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ISKCON தான். சரியா? சோ இதுல இவங்க 65ல அவங்க யூஎஸ் போனாங்கல்ல, அது எதுல போனாங்க அப்படின்னா ஜலதூதா அப்படிங்கிற ஒரு ஷிப்ல போனாங்க. ஓகேவா? அந்த ஷிப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கார்கோ ஷிப். அந்த கார்கோ ஷிப் ஃபுல்லாவே என்ன இருக்கும் அப்படின்னா சரக்கு ஏற்றி கொண்டு போறக்கூடிய ஒரு கப்பல் தான். அந்த கப்பல்ல அவங்களோட தன்னோட பிரயாணத்தை மேற்கொண்டாங்க. 70 வயசுல, at the age of 70 years. 70 வயசுல அவங்களுக்கு போகும்போது உடம்புல அவ்வளவு சிக்னஸ் இருந்தது. அவ்வளவு இல்னஸ்க்கு நடுவுல தான் அவங்க போனாங்க. அங்க போயிட்டு போற வழியிலேயே கூட அவங்களுக்கு என்னாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு அந்த பிரயாணம்ங்கிறது. போற வழியிலேயே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்தது. பட் அதையும் மீறி அவங்க போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அவங்களோட குரு சொன்னாங்க, மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த ஹிப்பி கலாச்சாரத்தை போக்கிட்டு அங்க எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும், இந்த ஆன்மீக நெறிப்பாடுகள்ல எல்லாருக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு அவங்களோட குரு கேட்டுக்கிட்டதுக்காக அவங்க தன்னோட உடம்புல இவ்வளவு இல்னஸ் இருந்தாலும் கூட அந்த கடல் பிரயாணத்தை மேற்கொண்டு அங்க போய் நியூயார்க்ல போய் இறங்குனாங்க. சரியா? அங்க போயிட்டு ஒரு பார்க்ல உட்காந்துட்டு அவங்க கூட எடுத்துட்டு போனது எல்லாம் என்ன, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளஸ் அவங்களோட ஜப மாலை அதை வச்சுக்கிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை டெய்லி சொல்லிக்கிட்டு பகவானை பத்தின பாடல்கள் அவங்களோட குளோரிபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் பாடிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க ஈர்த்தாங்க. 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, 4 8 ஆச்சு. இந்த மாதிரி என்ன அப்படின்னா ஒரு வருஷம் பிடிச்சது அவங்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு. ஓகேவா? அவ்வளவு பெரிய என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இந்த கிருஷ்ணா சொசைட்டி பக்கம் அவங்க இழுத்தாங்க. அவங்களுடைய அறியாமை அப்படிங்கிற இடத்துல அந்த சுழல்ல மாட்டிட்டு இருந்த அவ்வளவு மக்கள், ஹிப்பி கலாச்சாரத்துல இருந்த அந்த மக்கள் எல்லாரையுமே எங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா கிருஷ்ண கலாச்சாரத்துக்கு, இந்த ஆன்மீக கொள்கைகளுக்கு ஈடுபடுத்தினாங்க. இதுக்கு அவங்க மேற்கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 முறை இதே மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க, பல்வேறு 6 கண்டங்கள்லயும், உலகத்துல இருக்கிற 6 கண்டங்கள்லயும் 14 சுத்தி வந்தாங்க. ஓகேவா? அத்தனை நாடுகளுக்கும் சென்று என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹரே கிருஷ்ணா நாமத்தை
பரப்புரை பண்ணிக்காங்க. நமக்கு வந்து அதே பகவத்கீதை யார் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்கான் பெங்களூரு. ஓகேவா? அவங்க ஆரம்பிச்சு வச்ச இந்த ஜூம் மீட் இதனாலதான் நம்மளால என்ன செய்ய முடியுது, நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அவ்வளோ டிவோட்டிஸுக்கு பகவானோட இந்த கிருபைங்கிறது கிடைச்சது மூலமா நம்ம எல்லாருமே இந்த பகவத்கீதை அப்படிங்கிற இந்த அமிர்தத்தை கொஞ்சமாவது சுவைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அவங்களோட பகவானோட கிருபை இல்லாம வேற எதுமாலையும் சாத்தியப்பட்டிருக்காது. சோ நம்ம நம்மளோட வந்தனத்தை ஃபர்ஸ்ட் அதுக்கு தெரிவிச்சுப்போம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரார்த்தனைகள் தெரிவிச்சுட்டு நம்மளோட டே 1 நம்ம என்ட்ராவோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து மேங்களூர் இஸ்கான்ல இருக்கக்கூடிய டைட்டிஸ். இவங்கதான் இந்த ராதா கோவிந்தா இந்த விக்கிரகங்கள் தான் அங்க வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடு அந்த மாதிரியான ஒரு இடத்துலதான் இருக்குது. இப்ப கோவில் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேவா? பெரிய இடத்துல நம்மளோட கோவில் தலைவருங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெச்பி நாமணிசுதாஸ், என்என்டி பிரபுஜி அவங்களோட மேற்பார்வைக்கு கீழே தான் இந்த கோவில் அதோட பணிகள் எல்லாம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது. கோவில் கட்டுமான பணிகளும் போயிட்டு இருக்குது. இது அமைஞ்சுள்ள இடம் அது எங்க இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேங்களூர்ல முகவரி போட்டுருக்காங்க. தேங்காய் தொட்ட சாலை, டோல்கேட், மேங்களூர், கர்நாடகா. ஓகேவா? இது நம்ம பகவத்கீதைக்குள்ள போறோம். எதுக்கு இதை படிக்கணும்ங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு சாப்டர் 1. பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். சரியா? இப்ப நம்ம வீட்டுல வந்து ஏதாவது ஒரு கேட்ஜெட் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மிக்சி வாங்குறோம் எக்ஸாம்பிளுக்கு, வாங்கிட்டு வந்த உடனே அது கூட என்ன செய்வாங்க, ஒரு புக்லெட் ஒண்ணு தருவாங்க. அந்த புக்லெட் என்ன செய்வோம் அப்படின்னா வருவோம், இதை ஓபன் பண்ணுவோம், மிக்சியை வந்து நம்ம பின் பண்ணுவோம், பின் பண்ணிட்டு சட்னியோ ஏதோ ஒன்று அரைப்போம், அதோட நம்ம மிக்சியை ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுல நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் அதை வச்சுட்டு நம்ம அதோட ஹெல்ப்போட நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா கூட கொடுத்தாங்கல்ல இந்த புக், அது எங்க இருக்கும், பில்லோட சேர்த்து வாரண்டி கார்டோட சேர்த்து நம்மளோட பீரோக்குள்ள தூக்கி வச்சிருவோம். சரியா? என்னைக்காவது ஒரு நாள் அது ரொம்ப நாளுக்கு வச்சு சப்போஸ் அதுல ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், என்னடா இது நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்தது, இப்ப என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், சரி நம்ம மெக்கானிக்க கூப்பிடுவான். இல்ல மெக்கானிக் கூப்பிடறதுக்கு முன்னாடி அதுலயே தான் ஒரு புக் கொடுத்திருந்தாங்கல்ல, அதுல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கும், என்ன பண்ணுனா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, நம்ம அதை எடுத்து பார்ப்போம், அந்த மேனுவல் எடுத்து பார்ப்போம்ல. ஓகேவா? சோ ஒரு சாதாரண பொருள் நம்ம வாங்கிட்டு வரோம் இந்த பௌதிக உலகத்துல, அதுல ஏதாவது ரிப்பேர் அப்படின்னாலே அது கூடவே ஒரு புக்குன்னு வருது, அந்த புக்கை நம்ம எடுத்து பாக்குறோம்ல. அந்த மாதிரியே நமக்கான ஒரு மேனுவல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. உயிர்வாழிகள் நம்ம எல்லாரையுமே இங்க வந்து அனுப்புறதுக்கு முன்னாடி பகவான் கொடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லைஃப் மேனுவலான இந்த பகவத்கீதையை கொடுத்திருக்கிறாங்க. மகாத்மா காந்தி இது என்ன சொன்னாங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரின்னு சொல்றாங்க. ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது மகாத்மா காந்தியால். இது ஒரு ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரியா இது இருக்குதுன்னு சொல்றாங்க. இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். நிறைய பேர் இதை படிச்சு பயன்பெற்றவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஐன்ஸ்டீன்ல இருந்து நிறைய பேர் உங்களுக்கு பின்னாடி 6th சாப்டர் வரும்போதெல்லாம் தெரியும் எவ்வளவு பெரிய அவங்க எல்லாம் வந்து பகவத்கீதையால பயன்பெற்று இருக்காங்க அப்படின்னு அவங்களோட ரியலைசேஷனே சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்க பின்னாடி பிளே பண்ணி காட்டுறோம். சோ பகவத்கீதைங்கிறது என்ன அப்படின்னா ஒரு லைஃப் மேனுவல். இந்த லைஃப் மேனுவல் என்ன அப்படின்னா 5வது வேதம்னு கூட சொல்லலாம். ஓகேவா? மற்ற வேதங்கள்லாம் நமக்கு படிச்சு புரிஞ்சுக்கலாம், அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணலாம் கூட, பகவானா சொல்லப்பட்ட இந்த வேதத்தை நம்ம படிச்சுக்கிட்டோம், இதை நம்ம ஃபாலோ பண்றதுக்கு நம்ம பிரயத்தனப்பட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன ஆயிருக்கோம், நம்மளோட இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துல கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம்னு நம்மளால எடுத்துக்க முடியும். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கிறாங்க, கடவுளால படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை பார்க்கும் போதுதான் அவங்க கண்டுபிடிச்சு, அவங்களே நிறைய இன்வென்ஷன்ஸ் பண்ணவங்க. ஓகேவா? சயின்ஸ் வந்து கொண்டாடும் ஐன்ஸ்டீன். அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது ரொம்ப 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 மீகர். எதோட கம்பேர் பண்ணும்போது பகவானால இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தும் உண்டாக்கப்பட்டது அப்படிங்கிற இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது ஆழ படிச்சோம்னா நமக்கு இதுல என்ன பொருள் புதிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும். சரி, இதுல இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் நம்ம பகவத்கீதை படிக்கலாம், நிறைய புக்ஸ் இருக்கு, ஏன் இதை பிரிஸ்கிரைப் பண்றீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துதா. அது என்ன அப்படின்னா உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. ஓகேவா? இது என்ன, நம்ம வந்து ஒரு மொபைல சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சார்ஜர் போட்டு பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சார்ஜர்ல ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா எதையும் அது சேர்த்து அது டிஃபெக்ட் ஆக்கிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட மொபைலும் சேர்த்து டிஃபெக்ட் ஆக்கிடும். சரியா? சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. ஒழுங்கா சார்ஜ் ஏறல அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, அது ஒரு நல்ல யூசேஜ்
அதால கொடுக்க முடியாது. ஓகேவா? இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகின்றது. ஓகேவா? சோ நம்ம எதையுமே கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா புரியுற மாதிரி இங்க நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை அடுத்தவங்க அதை கேட்கறாங்க அப்படின்னா அதை முழுசா 100% போகுதான்னு பார்க்கணும். ஒரு கேம் விளையாடுவோம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது, ஒரு 10 பேரை வரிசலா நிக்க வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன் கிட்ட ஒரு விஷயத்த சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், காது வழி செவி வழி செய்தி முதல்ல நிக்கிறவங்க என்ன செய்வாங்க, 2வது பொசிஷன் நிக்கிறவங்கள்ட்ட வாயால அந்த செய்தியை சொல்லுவாங்க. இவங்க காதால கேட்டு மறுபடியும் 3வது பர்சனுக்கு அதை அனுப்புவாங்க. அந்த மாதிரி அந்த செய்தி கடத்தப்பட்டே வரும்போது 10வது நிக்கிற பொசிஷன்ல நிக்கிற அந்த பர்சனுக்கு வந்து அந்த நியூஸ் எவ்வளவு போயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது 100% இந்த நியூஸ் அப்படின்னா இங்க ஒரு 10% கூட போயிருக்காது, அதுவும் முழுசா போயிருக்காது. வேற ஏதாவது அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போயிருக்கும். ஓகேவா? சோ அப்ப என்ன ஆயிருக்கு, நடுவுல இருக்கவங்க எல்லாம் அதை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தன்னோட கற்பனை, தனக்கு என்ன காதுல விழுந்தது, காதுல விழுந்ததை இன்னொருத்தவங்கள்ட்ட அதை ரெப்ளிகேட் பண்ணும் போதே என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அதை மறந்துட்டு வேற ஏதாவது தனக்கு தோணுனதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி சொல்றது. அப்ப அந்த மாதிரி என்ன ஆகும், ஒரு தனியா ஒரு ஸ்டோரி குக்கப் ஆயிருக்கும். இங்க ஆரம்பிச்ச நியூஸ் ஒன்னா இருக்கும், ஃபைனலா கிடைச்சது ஒரு அவுட்புட் வேறையா இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னா அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு சரியில்லாததுனால. நடுவுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கற்பனைக்கு ஏத்த மாதிரி அந்த நியூஸா மாத்தி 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 அது என்ன ஆயிடுச்சு, வேற ஒரு ஃபார்மேட்டுக்கு வந்துருச்சு, அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதே போல் கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். அப்ப பகவான் அர்ஜுனனுக்கு சொன்னதுங்கிறது எப்படி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே வரணும். அப்படின்னா என்ன, எங்க இருந்து வர முடியும், அதை கரெக்டா கேட்டு அதை கரெக்டா நூல்ல எழுதி வச்சுட்டு அடுத்தவங்க அதை கரெக்டா படிச்சு அதை அடுத்தவங்களுக்கு கரெக்டா அதை சேர்ப்பிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த செய்தி ஒரே செய்தி கடத்தப்பட்டு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? அதுதான் இங்க நடந்திருக்கு. இஸ்கானோட பகவத்கீதையில நீங்க பகவத்கீதை புக் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும், பகவான் வந்து யாருக்கிட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பிரம்மா எடுத்தது நாரதர் எடுத்தது வியாசர் எடுத்தது தேம்பி வரும், அடுத்தது மத்வாச்சாரியார், வரிசையா இது அடுத்தது கௌடிய சம்பிரதாயமா இது. சோ கௌடிய சம்பிரதாயம்ங்கிறனால முழுக்க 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 ஆச்சாரியர்களா வந்துட்டு இருப்பாங்க. அதுல 22வது ஆச்சாரியர் சைத்தன்ய மகாபிரபு பத்தி முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். அவங்க யாருன்னா கலியுகத்துல பகவானோட இன்கார்னேஷனே அவங்கதான். பகவான் வந்து கலியுகத்துல அவதரிப்பேன் அப்படிங்கும் போது எந்த ரூபத்துல எந்த இடத்துல அப்படிங்கறத அவங்க குறிப்பால உணர்த்தி இருப்பாங்க பாகவதத்திலேயே. பாகவதத்தையும் படிச்சோம் அப்படின்னா நமக்கு அதுலயும் நிறைய விஷயங்கள் அதுலயும் சொல்லப்பட்டிருக்குது. சைத்தன்ய மகாபிரபு அப்படிங்கிற அந்த ஒரு ரூபம் எடுத்து வந்தவங்க யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணரே தான். இப்ப நம்ம இருக்கிறதுல இருந்து ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால்ல இருந்தவங்க. ஓகேவா? நவ்தீப் அப்படிங்கிற இடத்துல பிறந்தவங்க. அவங்கள்ட்ட இருந்துதான் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த கௌடிய சம்பிரதாயம் மறுபடியும் வளர்ந்து வந்தது. ஓகேவா? நம்மளோட இந்த பிரபு இவங்க பிரபபாதா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 32வது ஆச்சாரியார். இவங்கதான் பகவத்கீதை சொல்லப்பட்டதுல இருந்து 32வது குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதா அவங்க. சரியா? பிரபுபாதாவுக்கு குரு தான் யாருன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். பரம்பரையை அந்த செய்தியை கடத்தி கொண்டு வந்தவங்க. சரியா? வேற எந்த இதுல பகவத்கீதையோட புக் எடுத்து பார்த்தோம்னாலும் இந்த மாதிரி ஒரு குரு சீட பரம்பரைங்கிறது கண்டினியூஸா வந்திருக்காது. ஓகேவா? இது 32 தலைமுறைகளா வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எங்கேயுமே பிரேக் இல்லாம அடுத்த செய்தி கடத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்குது வித்தவுட் எனி டீவியேஷன், வித்தவுட் எனி பிரேக். ஓகேவா? மத்தவங்க எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நானும் பகவத்கீதை படிச்சிருக்கிறேன், நானும் அதுக்கு விளக்குறை எழுதுறேன்னு சொல்லிட்டு தன்னிச்சையா வந்து தானாவே எழுதுறது. அது எப்படி இருக்காது அப்படின்னா முறையாக இருக்காது. ஓகேவா? கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்கள் நாம் கவனம் செலுத்துகிறோம். கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். நம்ம இதை எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு பேசிக் நாலேஜ் ஒண்ணு கத்துக்கிறதுக்காக தான். 18 டேஸ்க்குள்ள நம்மளால என்ன செய்ய முடியும், ஒரு சாப்டர்லயும் இருக்கிற முக்கியமான சில ஸ்லோகாஸ் மட்டும் தான் நம்மளால கவர் பண்ண முடியும். அந்த முக்கியமான ஸ்லோகாஸ் மூலமா பகவான் வந்து அர்ஜுனனுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்குறாங்க, என்னென்ன ஞானங்கள், பலவிதமான ஞானங்கள் கொடுப்பாங்க. ஓகேவா? அது எல்லாத்தையும் மட்டும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். அதை தவிர ஏகப்பட்ட விஷயங்கள் பகவத்கீதையில இருக்குது. இதை பத்தின ஆழமான ஆய்வுக்கு நிச்சயமா 1 வருஷத்துக்கு மேல தேவைப்படும். ஓகேவா? சோ நம்ம லெவல் 1ஓட இதுக்காக நிறுத்தக்கூடாதுங்கிறது. லெவல் 1 அப்படிங்கிறது ஜஸ்ட் கிவிங் இன்ட்ரோடக்ஷன் டு பகவத்கீதா. லெவல் 2 போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சாப்டருக்குமே 2 டேஸ் எடுத்துக்கிட்டு அதை இன்னும் ஆழமா படிப்போம். லெவல் 3 போகும்போது இன்னும் வித் பகவத்கீதையோட சேர்த்து வேற சில புக்ஸும் படிப்போம். அந்த மாதிரி நம்மளோட நாலேஜ் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுவோம், அபிவிருத்தி பண்ணிக்கிட்டே போறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர். இந்த அகாடமிக் ஸ்ட்ரக்சர் ஏன் இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோடனே காலேஜ் போய் உட்காடுறோம், எல்கேஜி யூகேஜி படிக்கிறோம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், அப்புறம் 10th வரும், அப்புறம் +2 வரும், அப்புறம் தானே காலேஜ். அந்த மாதிரி தான் இது லெவல் 1ங்கிறது பேசிக் லெவல். சரியா?
இது பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனன் வந்து பியோர் டிவோட்டி. அவங்க அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது அவங்களோட சிஸ்டர் இவங்க மேரேஜ் பண்ணிருக்காங்க, ஸோ ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மூணாவது ஒண்ணு இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் இஸ் எ வெரி குட் டிவோட்டி, ஒரு எலிவேட்டட் டிவோட்டி, ஒரு பக்தன். சரியா? பகவத்கீதை 2வது சாப்டர் வந்தோன்னா அவன் சீடனாவும் ஆயிடுவான் பகவானுக்கு. நான் இனி சீடன், நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடு, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கு கலக்கம்ங்கிறது வருமா, ஒரு மனக்குழப்பம்ங்கிறது வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் பகவானோட அசோசியேஷன்ல இருக்கும்போது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அது ஏன் வருது? சாப்டர்ல அர்ஜுனனுக்கு கலக்கம் வரும். ஏன் இந்த கலக்கம் வருது, அந்த மனக்குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, அது மாயையின் தோற்றம். ஓகேவா? பகவானோட இல்யூஷன் எனர்ஜி அது. அது கிருஷ்ணரோட ஏற்பாடு. அவங்க இதை செஞ்சதுனாலதான் அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி ஞானங்களை கொடுக்க முடிஞ்சது. அர்ஜுனனின் மூலமா நம்மளும் என்ன செய்யறோம், இத்தனை விதமான ஞானங்களை நம்மளும் கத்துக்கிறோம். ஓகேவா? அது பகவான் சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த செயின் வந்து அருந்து போன மாதிரி இருக்கு. கீதை அப்படிங்கிறது இந்த உலகத்துல எங்கேயும் இல்ல. துவாபர யுகத்துல இது நடக்கிறது எங்க அப்படின்னா மகாபாரதத்தோட டெய்ல் எண்ட். ஓகேவா? மகாபாரத போர்க்காலம் அப்படிங்கிறது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாபரகத்தோட எண்ட்ல தான் வந்து மகாபாரதம் அந்த போர் அந்த அந்த சுச்சுவேஷன் நடக்குது. அதுல போர் ஆரம்பிக்கிற நாள் தான் வந்து பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஞானம் வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்கறது மூலமா இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாருக்கும் பகவத்கீதை ஞானம்ங்கிறது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவே பகவான் என்ன செய்யறாங்க, ஒரு மாயையான தோற்றத்தை உண்டு பண்றாங்க. அர்ஜுனனுக்கு இந்த மனக்கலக்கத்தை கொடுக்குறாங்க. அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இல்லாட்டி இந்த பகவத்கீதை இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே, பகவான் நம்ம எல்லாரோடைய நலனுக்காகவும் தான் என்ன சொல்றாங்க, இந்த பகவத்கீதையை அந்த இடத்துல வச்சு பேசுறாங்க. அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். ஃபர்ஸ்ட் சாப்டர் எப்படி ஆரம்பிக்கும், விஷாத யோகம். ஓகேவா? அதாவது 2 படைகளையும் கவனித்தல், போர்க்களத்தில் இரு படைகளையும் கவனித்தல்ங்கிறது தான் முதல் சாப்டர். இது வந்து மகாபாரத போர்க்களம் தான் இது. சரியா? ஆக்சுவலா கீதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா செகண்ட் சாப்டர்ல கீதை ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா பகவான் அதுல இருந்து தான் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல யார் பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் பேசுவாரு, சஞ்சயன் பேசுவாரு, அர்ஜுனன் பேசுவாங்க. ஓகேவா? கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். 2த்துக்கும் நடுவுல, சேனைக்கு நடுவுல கொண்டு போய் நீ ரதத்தை ஸ்தாபனம் பண்ணு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்டுப்பாங்க. அதுக்காக பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா கௌரவ படைக்கும் பாண்டவர்களோட படைக்கு நடுவுல கொண்டு வந்து அர்ஜுனனோட தேரை நிறுத்துவாங்க. குருக்ஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனன் வந்து இந்த 2 சைடும் இருக்கிற இந்த சேனையோட இந்த சைஸை பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு மனக்கலக்கம்னு வரும். வந்தோடனே இந்த போர்ல நம்ம போரிடணுமா, நம்ம இந்த இடத்துல சண்டை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் வந்துருது. அந்த குழப்பம் எதனால அப்படின்னா எதிரி சைட்ல நிக்கிறவங்க எல்லாம் யாரு, தன்னுடைய தாத்தா, தன்னுடைய குரு, தன்னோட ஆச்சாரியார், அப்புறம் தன்னுடைய மாமா, தன்னுடைய எல்லாருமே பிரதர்ஸ் தானே, எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தானே, எல்லாம் பிளட் ரிலேஷன்ஸ் தான். ஓகேவா? இவங்களெல்லாம் நம்ம கொலை பண்ண போறோமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துருது அவருக்கு. அதனால அவருக்கு வந்து போரிடுறதுக்கு ஒரு சிரமம். அவர் ஸ்ரீ கிருஷ்ணாவிடம் சரணடைந்தார். நான் இந்த மாதிரி இவங்க எல்லாரையும் நான் வந்து கொலை பண்ணிட்டு இந்த ராஜ்யம் எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. கேட்டுட்டு எனக்கு நான் எது சரி, நான் இப்ப எதை செய்யணும் அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்க, எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தன்னை சரண்டர் பண்ணிப்பாங்க. இதன் விளைவாக இந்த பகவத்கீதை இந்த இடத்துல பேசப்படுது. சோ ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர் ஃபுல்லா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனுடைய மனக்குழப்பம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு இப்ப சாப்டர் போறதுக்கு முன்னாடி கீதை மகாத்மியம், சங்கராச்சாரியர் அவங்களால சொல்லப்பட்டது இது. கீதை பகவத்கீதையோட மகாத்மியம் என்ன, அதோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது. 7 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலும் ஏக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும். நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நமக்கும் என்ன இருக்காது, இந்த துக்கம்ங்கிறது இருக்காது, ஏக்கம்ங்கிறது இருக்காது. இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வின் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். வாழ்வுல எப்ப நமக்கு பயம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது தான் பயம் இருக்கும். ஓகேவா? பொதுவாவே நமக்கு நான் இப்போ ஒரு விஷயத்துக்கு பயப்படுறேன் அப்படின்னா ஒரு ரிசல்ட் என்னாச்சோ அப்படின்னு அந்த எதிர்பார்க்கும் போது தான் அந்த பயம் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயத்துல இருந்து நம்ம விடுதலை ஆயிடுறோம். அந்த எதிர்பார்ப்பை எப்ப விடுவோம், அது மேல இருக்கிற அட்டாச்மெண்ட்டை விட்டோம்னா.
சரியா? அந்த அந்த ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த ரிசல்ட் மேல இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்னாலதான் நமக்கு அந்த பயம்ங்கிறதே தோன்றுது. அந்த ரிசல்ட் மேல இருக்க அட்டாச்மெண்ட்டே விட்டுட்டோம். அந்த செயல்பாடு என்னவா இருந்தா என்ன? நமக்கு குடுத்த வேலைய நம்ம செஞ்சுட்டோம். அதுக்கு நமக்கு இந்த மாரி போனஸ் கிடைக்குதா? ரிவார்டு கிடைக்குதா? இல்லாட்டி நம்மள யாரும் அக்செப்ட் பண்ணிக்கலையா? அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ரிசல்ட் மேல என்னோட கான்சன்ட்ரேஷன நான் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எதிர்பார்ப்பு இருக்காது. அதனால வரக்கூடிய பயம்ங்கிறது இருக்காது. அப்ப டிட்டாச்மென்ட்டோட இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளால என்ன செய்ய முடியும்? பகவான் மேல ஃபோக்கஸ் பண்ண முடியும். நம்மளோட சாதாரண இந்த செயல்பாடுகள் மேல நம்மள டிட்டாச்மெண்ட்ட வளர்த்துக்கிட்டு, சரியா? அது மேல நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ஆர்வத்த விட்டுட்டு, பகவான் மேல ஆர்வத்த செலுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம்னு அர்த்தம்? ஆன்மீக வாழ்க்கை வாழப் போறோம். நிச்சயமா உங்களுக்கு என்ன இருக்காது? மறுவாழ்வுன்னு இருக்காது. இருந்தோம்னாலும் நம்ம எங்க இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானோட ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்போம். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும், அக்கறையுடனும் ஒருவன் படித்தால், பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இதெல்லாம் எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கீதை மகாத்மியத்துல இருக்கிற 7 ஸ்லோகங்களையும் சொல்லப்பட்டது. அதுல ஒரே ஒரு ஸ்லோகா அதோட அதை மட்டும் பாக்குறோம் நம்ம. எல்லா உபனிஷத்துக்களின் சாரமான கீதோபனிஷத்து என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. பகவத்கீதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பசு மாதிரி. ஓகேவா? பசுன்னு இருந்ததுன்னா ஒரு கன்று இருக்கும், அப்புறம் பசு பால் கொடுக்கும். அந்த பாலை வந்து குடிக்கிறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இது கண்டினியூஷன் உங்களுக்கு புரியுதா? இப்ப யாரு பசு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை பசு. இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் அது கறக்கப்படுகிறது. யாரால அந்த பசுவோட பாலை வந்து யார் கொடுக்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்களால கறக்கப்படுது. சோ அவங்கதான் அந்த பாலை கொடுக்குறாங்க. அர்ஜுனன் கன்று போன்றவன். அர்ஜுனன் என்ன செய்யறாங்க? அந்த கறக்கப்படக்கூடிய பாலை வந்து சுவைக்கக்கூடியது அர்ஜுனன். அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். பகவானால கறக்கப்பட்ட அந்த அமிர்தம் போல சுவை உண்டு அந்த பாலை வந்து யார் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய பக்தர்களாகிய நாம எல்லாரும் எடுத்துக்கிறதுக்காக தான் பகவான் என்ன செய்யறாங்க? இடையர்குல சிறுவனாக வந்து அந்த பகவத்கீதை அப்படிங்கிற அந்த பசுவை கறந்து அந்த அமிர்தம் போன்ற பாலை நமக்கு சுவைக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுனனின் கவலை, அர்ஜுன விஷாத யோகம், இதுக்குள்ள நம்ம என்றாவோம். ஹரே கிருஷ்ணா. ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். முதல் ஸ்லோகத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டர் கேட்பாங்க. அந்த ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் திருதராஷ்டர் வந்து பேசுறது. ஓகேவா? இது என்ன அப்படின்னா மொத்தம் வந்து 18 சாப்டர்ஸ் சொல்லியாச்சு. 18 சாப்டர்ஸ்ல வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கும். அந்த 18 சாப்டருமே எப்படி பிரிஞ்சிருக்கும் அப்படின்னா முதல் 5 சாப்டர்ஸ் வந்து பகவானோட தலைகளாக. ஓகேவா? பகவான் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட 5 தலைகள் வந்து முதல் 5 சாப்டர். சரியா? அப்புறம் 6ல இருந்து 15 வரைக்கும் இருக்கக்கூடிய 10 சாப்டர்ஸ் என்ன அப்படின்னா பகவானோட கைகள். 16வது சாப்டர் என்ன அப்படின்னா பகவானோட வயிறு, உந்திப்பாகம். ஓகேவா? 17ம் 18ம் லாஸ்ட் 2 சாப்டர்ஸ் என்ன அப்படின்னா பகவானோட இரு தாமரை பாதங்கள். ஓகேவா? அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்படிதான் அதை உருவகம் பண்ணிக்கணும் நம்ம. பகவானோட தலைகள் 5 முதல் 5 சாப்டர்ஸ், அவங்களோட 10 கைகளும் வந்து அடுத்த 10 சாப்டர்ஸ், அவங்களோட வயிறுங்கிறது 16வது சாப்டர், 17ம் 18ம் அவங்களோட தாமரை பாதங்கள், அந்த வலது இந்த இடது கால், இது ரெண்டும் என்ன அப்படின்னா 17 18 இதுதான். சரியா? சோ இந்த ஒரு விஷயத்த நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுட்டு நம்ம அதுல முதல் ஸ்லோகம் மட்டும்தான் திருதராஷ்டிரால பேசப்பட்டது. அவங்க யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னா சஞ்சயன் கிட்ட பேசுறாங்க. சஞ்சயன் யாரு அப்படின்னா அவங்களோட செக்ரட்டரி மாதிரி. ஓகேவா? அவங்க போருக்கு போகல. சஞ்சயன் வந்து போருக்கு போகல. திருதராஷ்டிரன் ஊனமுற்றவங்கிறதுனால அவங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களால பார்வைத்திறன் அவங்களுக்கு இல்லை. பார்வைத்திறன் இல்லாததுனால குருக்ஷேத்திர போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த செய்தியை யாரு கன்வே பண்ணணும் அப்படின்னா சஞ்சயன் தான் கன்வே பண்றாங்க. சஞ்சயனுக்கு அப்படி ஒரு ஞான திருஷ்டி எப்படி கிடைச்சது அப்படின்னா வியாசர் மூலமா கிடைச்சது. வியாசர் தான் என்ன செஞ்சாங்க? அந்த திவ்ய ஞான கண்களை வந்து கொடுத்தாங்க. ஓகேவா? அப்ப இருந்த இடத்துல இருந்தே இருந்துகிட்டு அவங்களால என்ன செய்ய முடிஞ்சு? குருக்ஷேத்திர போர்க்களத்துல நடைபெற்ற யுத்தத்தையும் பார்க்க முடிஞ்சது. யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் இடையே நடந்த இந்த உரையாடல் இருக்கு பாத்தீங்களா, இந்த பகவத்கீதை, இதையும் அவங்களால கேட்க முடிஞ்சது. கேட்டு அவங்க யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா திருதராஷ்டிரர் சொல்றாங்க. இந்த கான்வர்சேஷன் எவ்வளவு நேரம் நடந்தது அப்படின்னா 45 நிமிடங்கள் நடந்தது. ஓகேவா? போர்க்களத்துல போர் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த கான்வர்சேஷன் தான் நடந்தது. வெறும் 45 மினிட்ஸ் நடந்ததுதான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா 18 நாட்கள் 18 சாப்டர்ஸா நம்ம படிக்கிறோம். ஓகேவா? அதுல திருதராஷ்டிரன் முதல் கேள்வி என்ன கேக்குறாங்க? கவலையா இருக்கிறாங்க. போர்க்களத்துல போர் புரியணும் அப்படின்னு போயிருக்கிற பாண்டுவோட புத்திரர்களும் என்னோட புத்திரர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னு கவலையோட கேக்குறாங்க. அது கவலை, அந்த கவலை தோய்ந்த அந்த முகத்தை காட்டுது திருதராஷ்டிரருக்கு. அர்ஜுனனுக்கு என்ன வருது அப்படின்னா 2 சேனைக்கு நடுவுல தன்னோட ரதத்தை கொண்டு வந்து ஸ்தாபனம் பண்ண உடனே அந்த எதிரி சேனையை பார்த்துட்டு அர்ஜுனனுக்கு ஒரு கலக்கம் வந்துருது. எந்த கவலை அப்படின்னு பார்த்தா இவங்களெல்லாம் எப்படி ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற கவலை கிடையாது.
ஏன்னா பெரிய சேனை அது 11 அக்ரோனி சேனைகள். இவங்கள்ட்ட மொத்தம் எத்தனை இருந்ததுன்னா 7 அக்ரோனி சேனைகள் தான். இவங்களை விட அவங்கள்ட்ட வந்து 4 கூட, ஓகேவா, 4 அக்ரோனி சேனைகள் கூட வச்சிருந்தாங்க. பட் அந்த சேனை பலத்தை பார்த்து அர்ஜுனன் பயப்படல. எதுல இருந்தவங்க எல்லாருமே தனக்கு ரிலேட்டிவ்ஸ் ஆச்சே, தனக்கு சொந்தமாச்சே, தன்னுடைய தாத்தா, மாமா, அண்ணன்மார்கள், பையன், அப்புறம் பேரன், இந்த மாதிரி உறவு முறைகள் உள்ளவங்களாச்சே. இவங்களெல்லாம் நம்ம கொண்டுட்டு இது மூலமா நமக்கு ராஜ்யம் கிடைச்சு நம்ம என்னத்த சந்தோஷமா இருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தை மேலிட்டால் அவனுக்கு ஒரு மயக்கம், கலக்கம்ங்கிறது வந்தது. ஆனா இதுல திருதராஷ்டிரன் என்ன அப்படின்னா ஒரு டிப்ளமசி அந்த பிளே பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி இவங்க வந்து எதிரில இருக்கிற பீஷ்மர் தாத்தாவாச்சே, துரோணாச்சாரியர் நம்மளோட குருவாச்சே அப்படின்னு நினைச்சு இவங்க மனக்கலக்கம் அடைகிறாங்களோ, அந்த மாதிரி அவங்க இல்லாம என்ன செய்வாங்க, பீஷ்மரோ, துரோணரோ, கிருபாச்சாரியாரோ, இவங்க எல்லாம் நமக்கு ரிலேட்டிவ்ஸ் ஆச்சே, இவங்க எல்லாம் நம்மளோட சீடர்கள் ஆச்சேன்னு அவங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி மனம் கலங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக போயிட்டு ஒருத்தவங்கள்ட்டையும் எப்படி சொல்லுவான் அப்படின்னா துரியோதனன், நீங்க வந்து எல்லாருமே என்னோட எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். நீங்க உங்களோட படை பலத்தையும் உங்களுடைய உடல் தேக பலத்தையும் நீங்க யாருக்காக காட்டணும், ஆங்கத்தோட அவன் என்ன செய்வான் அப்படின்னா எல்லாரையும் எழுச்சி ஊட்டிக்கிட்டு இருப்பான். ஓகேவா. சோ 3 விதமான ஒரு செயல்பாடுகளை நம்ம இங்க பாக்குறோம். அவரு கவலையோட இருக்கிறாரு. அந்த கவலைங்கிறது என்ன அப்படின்னா யார் வின் பண்ண போறாங்களோ அப்படிங்கிற அந்த கவலை. அர்ஜுனனுக்கு என்ன கவலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்தம் எல்லாரையும் நம்ம கொலை பண்ண போறோமே அப்படிங்கிற ஒரு மனக்கலக்கம். துரியோதனன் என்ன அப்படின்னா ஒரு வெறிகொண்ட எழுச்சி உடையவனா இருக்கிறான். என்ன அப்படின்னா தனக்கு தான் சொந்தம். ஏன்னா அந்த நிலம் அவனுக்கு சொந்தம் கிடையாது. அவன் மண்ணாசை பிடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போர் அப்படிங்கிறதுக்கு வழிவகுத்ததே அவனுடைய மண்ணாசை தான். சரியா. அது தன்னுடைய கைவிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த போர் முனைக்கே அவன் வரான். வந்ததோட இல்லாம தன்கிட்ட இருக்கிற அந்த படை வீரர்கள் எல்லாரையும் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆக்ரோஷமான செயல்பாடுகளை செய்யறதுக்கு அவன் தூண்டுறான். துரியோதனோட மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இவங்க மேல ஃபுல் கன்னிங்கோட, அர்ஜுனன் மேல ஃபுல் பாண்டவர்கள், முழு பாண்டவர்கள் சேனை மேலேயும் ஃபுல் கன்னிங்கோட அவனுடைய செயல்பாடுகளை அவன் நிலைநிறுத்துறான். மாதாஜி 1.1 ஸ்லோகம் வச்சுக்கிறோங்க. माताजी सॉरी माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ प्रथमोऽध्यायः अर्जुन विषाद योगः। धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किम् अकुर्वत संजय। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. ஃபர்ஸ்ட் வர்ஸ் திருதராஷ்டிரன் சொல்றது புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரம். ஏன் புண்ணிய யாத்திரை தலம் அப்படின்னா மேலுலகங்கள்ல இருக்கிற தேவர்கள்லாம் வந்து அங்க வழிபட்டுட்டு போவாங்க. அது வந்து புண்ணியக்ஷேத்திரம். குருக்ஷேத்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா புண்ணியக்ஷேத்திரம். அங்க உயிர் விடுறவங்க யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வைகுண்ட பிராப்தி தான். அவங்க எல்லாருமே எங்க போவாங்க, வீரமரணம் அடைஞ்சு ஸ்வர்க்கம் புகுவாங்க. அந்த மாதிரியான ஒரு திருத்தலம் அது, அந்த குருக்ஷேத்திர போர்க்களம். இது பகவானால ஆல்ரெடி சொல்லப்பட்டது. அங்க யாரு இறந்தாலும், யாரு எதிரியா இருந்தாலும் சரி, பாண்டவர்கள் சைடா இருந்தாலும் சரி, யாரு உயிர் நீத்தாலும் அவங்களுடைய ஆத்மாவானது போய் சேர வேண்டியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீர சொர்க்கம் போவாங்க. எல்லாருமே ஆன்மீக உலகத்துக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு எகைன் பர்த் அப்படிங்கிறது இல்ல, அது சொல்லப்பட்டது. ஓகேவா. அங்க போர் புரியணும்னு விருப்பம் கொண்டு அந்த இடத்துல ஒன்று கூடுன என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வரும். 2 பேருமே யாரு அப்படின்னா குருவம்சம் தான். சரியா. 2 பேருமே குருவம்சம் தான். ஆனாலும் கூட அந்த திருதராஷ்டிரர் அவரோட அந்த ஒரு நேச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளையும் பாண்டுவோட புத்திரர்களையும் எப்பயுமே பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த மனநிலை தான் அவருக்கு இருந்தது. அதனால பிரிச்சு பாக்குறாரு. என்னுடைய கௌரவர்கள் அந்த 100 பேரும், அதே பாண்டவர்கள் புத்திரர்கள் 5 பேரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சஞ்சயன்ட்ட ஆவல் மேலிட கேக்குறாங்க. அங்க என்ன நடந்தது அதை கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆவல்ல கேட்டுக்கிறாங்க. இந்த இமேஜ் வந்து அப்படியே நம்ம வந்து ஒப்புமை பார்ப்போம். தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற இடம் அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து சாதாரணமா பால் காய்ச்சணும்னு வச்சுக்கோங்களேன். பால் வந்து நம்ம தீயை கொடுக்க அந்த பால் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கொதிச்சு ஒன்ஸ் நம்ம தீயை அணைக்காம விட்டு மனசை இதோட கொண்டு வந்து நம்ம ரிலேட் பண்ணி பார்ப்போம். மனசுல ஆசைகள், சஞ்சலங்கள், கவலைகள், நமக்குன்னு நம்ம அனுமானங்கள் இதெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மனம் எப்பவுமே கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். சரியா. எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நம்ம சிந்திக்கிறோம், அதை அடையணுங்கிற ஆவல் அதிகமா இருக்கும் போது சஞ்சலங்கள்து ஜாஸ்தி இருக்கும். அப்ப என்ன ஆகும், அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம அடக்கணும் அப்படின்னா என்ன விடணும் அப்படின்னா அந்த ஆசையை விடணும். எப்ப நம்ம அந்த பால் பொங்குறத நிறுத்தணும் அப்படின்னு பண்ணணும், ஒரு நிலைப்படுத்தணும் அப்படின்னா அது என்ன செய்யணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த மன சஞ்சலங்கள் அது எல்லாத்தையும் நம்ம குறைச்சாகணும். அப்ப பற்ற விடணும். ஓகேவா. பற்ற விட்டுடணும் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம குறைச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே மனமானது ஒரு அமைதி பெறும். சரியா.
அடுத்தது மாமகா பாண்டவஸ். மாமகாங்கிறது யாரு அப்படின்னா என்னுடைய புதல்வர்கள் கௌரவர்கள். அப்புறம் பாண்டவாஸ் அப்படின்னா பாண்டவருடைய புத்திரர்கள். இந்த பால் வந்து நம்ம கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிரிஞ்சிடும். ஓகேவா? பன்னீர் தனியா, அப்புறம் வேஸ்ட் வாட்டர் தனியாவா பிரிஞ்சிடும். ஓகேவா? அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய புத்திரர்களையும் பாண்டோட புத்திரர்களையும் பிரிக்கிறாரு. ஓகேவா? ஆனா நம்ம இங்க என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா பாண்டு புத்திரர்களை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பன்னீர் அந்த பார்ட். ஓகேவா? கௌரவர்கள் யாரு அப்படின்னா அந்த வேஸ்ட்டை நம்ம தூக்கி கொட்டிடுவோம்ல பாத்தீங்களா, அந்த நீர் அந்த பார்ட். ஓகேவா? ஏன் இப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா எது யூசபிள் பார்ட்டா இருக்கும், பால்ல நம்ம லெமன் ஜூஸ் போட்டு அதை பிரிச்சிட்டோம் அப்படின்னா அது எது இல்ல, இந்த பன்னீர் பார்ட் தான் நம்ம யூசபிள் பார்ட்டா இருக்கும். ஓகேவா? அந்த லெமன் ஜூஸ் எப்படி பாலோட ஆட் ஆகுறதுனால அது பன்னீர் அப்படிங்கிற ஒரு யூசபிள் பார்ட்டா பிரியுதோ, அதே மாதிரி இந்த பாண்டவர்கள் யாரோட இப்ப ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட. ஓகேவா? பக்தி அப்படிங்கிறது கலந்துருது. ஓகேவா? அப்ப மனம் அப்படிங்கிறது சஞ்சலத்தை விடுபடணும், அந்த மனம் கொந்தளிக்கிறது குறையணும் அப்படின்னா பற்ற விட்டுறணும், ஆசையை குறைச்சுக்கணும்னு சொன்னோம். அப்ப ஆசை மனசுல இருந்து குறைஞ்சது அப்படின்னாலே மனசுல எது குடிபுகும் அப்படின்னு பார்த்தேன், பக்திங்கிறது உள்ளர் நுழையும். ஓகேவா? சோ பக்தி நுழைஞ்சது அப்படின்னாலே என்ன ஆகும், அந்த மனசு தூய்மைப்பட்ட மனசாகும். சரியா? அப்ப அந்த அந்த மனசு வந்து யாருக்கு பிடிச்சமானதா இருக்கும், பகவானுக்கு பிடிச்ச ஒரு மனதா இருக்கும். சோ இந்த பால்ல இருந்து அந்த பன்னீர் எப்படி தனியா பிரியுதோ எது மூலமா, அந்த போடுற லெமன் ஜூஸ் மூலமா, அதே மாதிரியே பாண்டவர்கள் வந்து கௌரவர்கள் இருந்து தனியா பிரிக்கப்படுறாங்க. யார் மூலமா? பகவான் இருக்கிறாங்க. பகவான் யார் கூட இருக்கிறாங்க? பாண்டவர்கள் கூட. அப்ப கௌரவர்கள் கூட என்ன இருக்குது, பகவான் இல்ல. ஓகேவா? சோ அந்த தர்மம் அப்படிங்கிறது எந்த இடத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் சைடு தான் வருது. பகவானோட அசோசியேஷன் வச்சுக்கிட்டதுனால பாண்டவர்கள் தான் என்ன ஆனா அப்படின்னா ஒரு யூசபிள் பார்ட். ஓகேவா? அப்ப அதனால என்ன ஆகும், நமக்கு வந்து பன்னீரை பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல ஸ்வீட்டை கலந்து நம்மளால என்ன செய்ய முடியும், பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டை ரெடி பண்ண முடியும். அதே மாதிரியே பகவானோட ஒண்ணு கலந்துட்டு அந்த பாண்டவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டவர்களுக்கு தான் பகவத்கீதை அப்படிங்கிற அந்த ஃபுல் பிளிஸ் கிடைக்குது. பாண்டவர்களா இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு தான் பகவான் என்ன செய்யறாங்க, அர்ஜுனனை தேர்ந்தெடுத்ததுக்கு ரீசனே என்ன அப்படின்னா ஹீஸ் அ எலிவேட்டட் டிவோட்டிங்கிறதுனால அவங்களுக்கு என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் ஹாப்பினஸ், இந்த பிளிஸ் கிடைக்குது. பகவத்கீதை அப்படிங்கிற அந்த ஸ்வீட் கிடைக்குது. ஓகேவா? பாலோட நம்ம இதை மிக்ஸ் ஜூஸை மிக்ஸ் பண்ணும் போது அப்ப என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னீர் பார்ட் தனியா பிரிஞ்சுது. அதே மாதிரி என்ன ஆகுது, பக்தி அப்படிங்கிற விஷயத்த கலந்த உடனேயே அந்த பால் பிரிஞ்சு பகவான் பிளஸ் பாண்டவர்கள், அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா கௌரவர்கள். ஓகேவா? பகவானும் அந்த பாண்டவர்களும் ஒன்னா சேர்ந்தா என்ன கிடைச்சது நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை கிடைச்சது. ஓகேவா? சோ அந்த ஒரு ஸ்வீட் என்ன, இது வந்து ரியல் லைஃப்ல நம்ம சாதாரணமா பாக்குற ஒரு லைஃப்ல நமக்கு ஒரு ஸ்வீட் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சுகரை சேர்க்கிறோம், ஃபர்ஸ்ட் லெமன் ஜூஸை சேர்க்கிறோம், அப்புறம் சுகரை சேர்க்கிறோம், நமக்கு ஜூஸ் கிடைச்சு ஸ்வீட் கிடைச்சிருது. இங்கே நம்ம ஆன்மீகமா நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா பகவானோட யூசபிள் பார்ட். ஓகேவா? அதெல்லாம் ஒன்னா சேர்ந்ததுனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், அந்த ஒரு ஸ்வீட் நமக்கு கிடைக்குது. இந்த இமேஜ் உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதாஜி 1.3. எஸ் மாதாஜி. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மஹதீம் சமும் வியூடாம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த துரியோதனன் என்ன பண்றாங்க அப்படின்னா போய் துரோணாச்சாரியர்கிட்ட சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் எதிரியோட படை வந்து சேனை அளவு கம்மியா இருந்தாலும் கூட அங்க வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மகாரதர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து துரியோதனனுக்கு புரியுது. வெல்லக்கூடிய அளவுக்கு ஈஸியான ஆள் எல்லாம் அங்க யாரும் கிடையாது, எல்லாருமே வந்து பெரிய பெரிய வீரர்கள் தான், மகாரதர்கள் தான். அப்படிங்கிறதுனால இவன் என்ன செய்யறான், தன்னுடைய படைபலத்தை இன்னும் கொஞ்சம் பெருக்கிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், மோட்டிவேஷனலா ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இவன் போய் ஒருத்தவங்களை பீஷ்மரை பார்த்து பேசுவான், அடுத்தது துரோணாச்சாரியரை பார்த்து பேசுவான், கிருபாச்சாரியரை பத்தி பேசுவான், எல்லாரையும் பார்த்து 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 எல்லாருக்கிட்டையும் பேசுவான். எதிரில இருக்கவங்க எல்லாம் உனக்கு சொந்தக்காரவங்க, எதிரில இருக்கவங்க எல்லாம் உங்களுடைய சீடர்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, மனசை லேசாயிடக்கூடாது, இவங்க எல்லாரும் தன்னுடைய அந்த பிடிமானத்துல இருந்து குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய டிப்ளமேட்டிக் அரசியல் தனம் இது, அவனுடைய அரசியல் சூழ்ச்சித்தனம் இது. ஓகேவா? அதனால போய் சொல்லிக்கிறான், என்னுடைய ஆசிரியரே எதிரில இருக்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னா பாண்டோட மகன்கள் எல்லாரும் ரொம்ப பெரிய படையை அங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எல்லாம் யாரால ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா உன்னுடைய சீடனான துருபதாவின் மகனா திருஷ்டதுய்மன் தான். ஓகேவா?
சீடன் யாரு அப்படின்னா திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னன் யாரு அப்படின்னா துருபதனோட மகன். ஓகேவா? துருபதனும் இவரு துரோணாச்சாரியரும் என்ன அப்படின்னா ஒன்ஸ் ஃப்ரெண்டா இருந்தவங்க. சரியா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 2 பேரும் ஃப்ரெண்டா இருந்தவங்க. ஃப்ரெண்டா இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு சண்டையின் காரணமா, அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் பகவத்கீதா. ஓகேவா? சண்டை அதுக்கப்புறம் வந்ததுனால என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா 2 பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்ப என்ன 2 பேரும் சூழல் வச்சுப்பாங்க அப்படின்னா என்னுடைய மகன் தான் உன்னை கொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? சோ எதிரில இருக்கிறது வந்து யாரு அப்படின்னா எதிரியோட மகன் தான். ஆனாலும் கூட அந்த துருபதனோட மகன் திருஷ்டத்யும்னனுக்கு வந்து துரோணாச்சாரியர் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா வில் பயிற்சி, வாள் பயிற்சி, போர்க்கள பயிற்சிகள் எல்லாமே அவர் தான் சொல்லி கொடுத்திருப்பாரு. எதிரியோட மகனான இருந்தாலும் கூட சீடனாக வந்து சேர்ந்த காரணத்தினால எல்லாமே அவர் சொல்லி கொடுத்திருப்பாரு. அத வந்து இந்த இடத்துல குத்தி காட்டுற மாதிரி, சொல்லி காட்டுற மாதிரி துரியோதனன் வந்து என்ன செய்யறாங்க, உன்னுடைய புத்திசாலித்தனமான சீடன், அந்த துருபதாவின் மகன், அவன் வந்து ரொம்ப திறமையா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிருக்கிறான். ஆனா இதெல்லாம் நினைச்சு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம சைட வந்து லூஸ் பண்ணிடக்கூடாது, நீங்க இன்னும் கொஞ்சம் பலமா சண்டை போடணும், மன எழுச்சியோட சண்டை போடணும் அப்படின்னு ஒருத்தவங்களா பார்த்து மீட் பண்ணி அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஓகேவா? பீஷ்மரை பார்த்து சொல்லுவான், துரோணரை பார்த்து சொல்றான், கிருபாச்சாரியரை பார்த்து சொல்றான். எல்லாருமே அவனுக்கு பதில் கொடுக்கறதுக்கு பதிலா என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய சங்கநாதங்கள் எடுத்து முழங்குவாங்க. இல்ல, we are there for you, நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நான் எப்பவுமே இந்த சைடு தான் இருப்பேன், நீ அதுக்காக மனம் கலங்க வேண்டாம், நீ குழப்பம் அடைய வேண்டாம். எதுல அர்ஜுனன் இருந்தாலும் சரி, பீமன் இருந்தாலும் சரி, யுதிஷ்டன் இருந்தாலும் சரி, அவனை எதிரியா நினைச்சுதான் நான் சண்டை போடுவேன். எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா வாக்கு கொடுக்கறதுக்கு பதிலா அவனை வந்து மனசை வந்து இன்னும் கொஞ்சம் லேசாக்கிறதுக்காக எல்லாரும் என்ன செய்யறாங்க, சங்கநாதங்களை எழுப்புவாங்க. பீஷ்மர் சங்கநாதம் எழுப்புவாரு, துரோணாச்சாரியர் சங்கநாதம் எழுப்புவாரு. உடனே ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்க எல்லாருமே தன்னுடைய சங்கங்கள் எடுத்து முழங்க ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? யாரு? பகவான். அவங்க கிருஷ்ண பரமாத்மா யாரு அப்படின்னா பார்த்தனுக்கு சாரதியா வந்தவங்க. அவங்க வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன், இந்த போர்ல நான் துணை புரிவேன், ஆனா ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஓகேவா? அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா அர்ஜுனுக்கு தேரோட்டும் அந்த பணியை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த பணியை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதுல இருந்து நமக்கு ஒரு லெசன் கிடைக்குது பாருங்க. பகவான் வந்து அவங்கதான் சர்வ வல்லமை படைச்சவங்க. ஆனாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு தேரோட்டுற அந்த ஒரு வேலையை அவங்க அந்த இடத்துல பாக்குறாங்க. எந்த ஒரு வேலையும் சாதாரணமானது அல்லது கீழானது அல்ல, எதுவுமே வந்து ஒரு போடுதலுக்குரிய ஒரு வேலைதான். ஓகேவா? ஏன்னா போர்க்களத்துல வந்து ஒரு ரதத்தை ஓட்டுற தேரோட்டியா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா. வாயால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க மாட்டாங்க, காலாலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. நின்றுகிட்டு இருக்கிற அந்த மகாரதர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா தேரோட்டிக்கு வந்து காலாலே சமிங்கை கொடுப்பாங்க. இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும், லெப்ட் ரைட்டு நேரா போகணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த சயின்ஸ் எல்லாம் எப்படி கொடுப்பாங்கன்னா காலால கொடுப்பாங்க. காலால போய் பகவான தோன்றோம் அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அவனுக்கு அர்ஜுனனுக்கும் வரக்கூடாது. பகவானும் நான் பகவான், நான் சர்வ வல்லமை படைத்தவன், எல்லாத்தையும் உருவாக்குனதே நான் தான், நீ உன்னுடைய காலால எனக்கு சிம்டம்ஸ் கொடுக்க போறியா அப்படின்னு எல்லாம் யோசிக்காம எந்த ஒரு வேலையும் கீழமான வேலை கிடையாது. எதையுமே வந்து நம்ம என்ன செய்யலாம், வித் போக்கஸோட வித் டிட்டர்மினேஷனோட செஞ்சா அது நம்மளால நிச்சயமா ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும். அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தேரோடுனது. ஓகேவா? சோ அவங்களும் என்ன செய்யறாங்க, தன்னோட சங்கம் எடுத்து ஊதுவாங்க. அர்ஜுனன், பாண்டவர்கள் எல்லாமே அவங்களோட சங்கங்கள் எடுத்து முழக்கத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா சங்கநாதம் முழங்குறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் சைன் அதுதான். மத்தாஜி 1.19. எஸ் மாதாஜி. சகோஷோதார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நபஸ்ச ப்ருதிவீம் சைவ துமுலோப்யனுநாதயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவங்க சைடு பீஷ்மராகட்டும், துரோணாச்சாரியராகட்டும் இருக்கிறவங்க எல்லாருமே, பெரிய பெரிய மகாராஜர்கள் எல்லாருமே என்ன கர்ணன் எல்லாரும் என்ன செய்வாங்க, அவங்களோட சங்கநாதங்களை எழுப்புவாங்க. அப்ப வந்து பாண்டவர் சைட்ல எந்த சலனமும் இருக்காது. ஓகேவா? ஆனா பாண்டவர் சைட்ல வந்து ஒருத்தவங்களா தன்னுடைய சங்கநாதங்களை முழங்கும் போது அதெல்லாம் எப்படி இருக்குதான், பேரொலியாக எழுந்து பூமி வானம் நடுங்குமாறு இருக்குதாம். அது என்ன ஆகுது, திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. எல்லாருக்கும் ஒரு பயம், நடுக்கம் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஓகேவா? இந்த சங்கநாதத்தை கேட்டேன். இதுல வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அர்ஜுனன் சைடு, அதாவது பாண்டவர்கள் சைடு வெற்றி அப்படிங்கிறதுக்கு நிறைய இந்த இடத்துல ரீசன்ஸ் இருக்குது. ஒரு ரீசனா நம்ம இப்ப பார்த்தோம். தர்மக்ஷேத்திரம், அந்த போர்க்களமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம், குருக்ஷேத்திரம்ங்கிறது வந்து தர்மக்ஷேத்திரம். சோ அங்க எந்த போர் நடந்தாலும் என்ன அப்படின்னா தர்மத்தின் பக்கம் தான் ஜெயிக்கும். அப்ப இங்க 2 பேருக்கும் நடுவுல போர் நடக்குது அப்படின்னா யாரு தர்மத்தின் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா, தர்மம் யார் பக்கம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள்
தர்மம் இருக்குது. சோ அவங்கதான் வின் பண்ண போறாங்க. அது வந்து 100% அந்த இடத்துல வித்தவுட் எனி டவுட் நமக்கு கிளியரா தெரியுது. ஓகேவா? சோ தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே தர்மத்தின் வழி நின்ற பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது முதல் காரணம். அடுத்து தெய்வீக தேர். அர்ஜுனன் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த தேருங்கிறது என்ன அப்படின்னா அக்னி பகவானால கொடுக்கப்பட்டது. சரியா? அக்னி பகவானால பரிசீலிக்கப்பட்டது. எந்த லோகத்திலையும் போய் எந்த டைரக்ஷன்ல நின்னுட்டு அவங்க போர் புரிஞ்சாலும் கூட அவங்களுக்கு என்ன பண்ணும், அது ஒரு வெற்றியை ஈட்டி தரும். அப்படி ஒரு தேர். அந்த தேர்னால கண்டிப்பா அவனுக்கு விக்டரி. அது சங்கநாதம். ஒருத்தவங்கள்ட்டயும் ஒரு சங்கு இருக்குன்னு சொன்னோம்ல. பகவான் வந்து பாஞ்சஜன்யம். கிருஷ்ண பகவானோடது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஞ்சஜன்யம். அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கும் சரியா, அதை கடைசியா நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்றேன். யார் யாரு என்னென்ன சங்கு வச்சிருந்தாங்கன்னு. அதாவது காண்டீபம். அர்ஜுனனோட காண்டீபம் இருக்கு பாத்தீங்களா அது. பாக்யலட்சுமி. யார் பாக்யலட்சுமி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்ச்சூன், காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், மகாலட்சுமி. அவங்கதான். மகாலட்சுமி எங்க இருப்பாங்க? பகவானோட மார்பிளே உறைவாங்க எப்பவுமே. பகவான் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல யாரும் இருப்பா? மகாலட்சுமி அவங்களும் இருப்பாங்க. மகாலட்சுமி இருந்ததுனாலே அங்க என்ன நடக்கும்? நமக்கு வெற்றி தான் நடக்கும். அப்ப ரிஷிகேஷர். எல்லாத்துக்கும் மேல பகவானே எங்க இருக்கிறாங்க. பகவானுக்கு அந்த இடத்துல என்ன பெயர் கொடுத்திருக்காங்க அப்படின்னா ரிஷிகேஷா. அதாவது கண்ட்ரோலர் ஆஃப் ஆல் சென்சஸ். எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், எல்லா புலன்களுக்கும் அதிபதி அவர்தான். ரிஷிகேஷா அப்படின்னா புலன்களுக்கு எல்லாம் அதிபதி அவங்கதான். நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சென்சஸ் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களோட சென்சஸ் எல்லாமே எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக புலன்கள். சரியா? நம்மள திவ்ய புலன்கள். அவங்களோட கண்களால வந்து நம்மளால கண்களால பார்க்க மட்டும்தான் முடியும். அவங்கள கண்களால சாப்பிடவும் முடியும். ஓகேவா? கைகளால் நம்மளால ஏதாவது எடுத்து எழுத முடியும், படிக்க முடியும். அவங்களால கைகளால நடக்க முடியும். சோ ஒரு செயல்பாட எந்த ஒரு புலன்களை வச்சும் கூட அவங்களால நடத்திக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சென்சஸ் படைச்சவங்க பகவான். சரி. அதே மாதிரி என்ன, இந்த தேர்ல இருக்க கொடி இருக்கு பாத்தீங்களா? அதுல ஹனுமான். ஹனுமானோட பிக்சர் அதுல இருக்கும். ஹனுமான் எங்க இருக்காங்கனாலும் அங்க யாரும் இருப்பாங்க? அந்த இடத்துல ராமபக்தன் இருந்தாங்கனாலே எங்க ராமர், அவரோட கம்ப்ளீட் அந்த ஷவர் அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கும். சோ இந்த மாதிரியான இத்தனை ரீசன்ஸ் ஒன்னா சேர்ந்ததுன்னா கண்டிப்பா என்ன நடக்கும்? அர்ஜுனன் சைடு தான் விக்டரி. சரியா? இதை விட இன்னொன்னு, இந்த போர் நடந்த தினம்ங்கிறது, ஆரம்பிச்ச தினம்ங்கிறது மோக்ஷத ஏகாதசி. மோக்ஷத ஏகாதசிங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாள், பகவானுக்கு உகந்த நாள். அந்த நாள் அன்னைக்கு போர் நடந்தது அப்படின்னா, ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பா யார் பக்கம் ஜெயம், யார் பக்கம் வெற்றி அப்படின்னா பாண்டவர்கள் சைடு தான். தியக்த ஜீவிதாங்கிறது 9th ரீசன். என்னன்னா தனக்கு பகவானுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்கக்கூடிய அவ்வளவு மகாரதர்களும் அவ்வளவு சேனை வீரர்களும் படை வீரர்களும் அவங்க சைடு இருந்தாங்க. சோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ் ஃபார் தேர் விக்டரி. அர்ஜுனன் சைடு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, தர்மக்ஷேத்திரத்துலதான் அந்த போர் நடக்குது. தெய்வீக தேர் வச்சுட்டு இருக்கிறாங்க. சங்கநாதங்கள் எல்லாமே பாஞ்சஜன்யம், அனந்த கோஷ், இந்த மாதிரி நிறைய சங்கங்கள் பின்னாடி கடைசியா கிளாஸ் முடிஞ்சோன்னு சொல்றேன். அடுத்தது காண்டீபம் வச்சிருக்கிறாங்க. பாக்யலட்சுமி துணை இருக்கிறாங்க. பகவானே அந்த இடத்துல இருக்கிறாங்க. தியக்த ஜீவிதா அப்படின்னா யாரு அப்படின்னா உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்கக்கூடிய சேனை வீரர்கள், படை வீரர்கள் எல்லாருமே இவங்க சைடு இருக்கிறாங்க. கபித்விஜம் அப்படிங்கிற என்ன அப்படின்னா ஹனுமானோட அந்த உருவம் தாங்கிய கொடி அவன் அர்ஜுனனோட அந்த ரதத்துல இருக்குது. இதெல்லாம் ரீசன்ஸ். ஓகேவா? இது எல்லாமே எங்க இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌரவர்கள் பக்கம் இல்லை. சரியா? இப்ப வந்து இதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் என்ன இருந்தது, என்ன என்ன பண்ணாங்க அப்படின்னு திருதராஷ்டிரர் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் என்ன பண்ணாங்க? தேரை கொண்டு வந்து நடுவுல நிறுத்த சொன்னாங்க. பகவான் கொண்டு வந்து தேரை சேனைக்கு நடுவுல நிறுத்திட்டாங்க. அர்ஜுனன் என்ன பண்றாங்க அப்படின்னா 5 விதமான ரீசன்ஸ் கொடுத்துட்டு நான் அந்த சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேவா? 5 விதமான காரணங்கள் கொடுக்குறாங்க. நான் வந்து ரெடியா இல்ல, இந்த சண்டை போடுறதுக்கு நான் ரெடியா இல்ல அப்படின்னு காரணங்கள் கொடுக்குறாங்க. திருதராஷ்டிரன் கேட்டதுக்கு அப்புறமா துரியோதனன் போய் ஒருத்தவங்கள்ட்டயா எல்லாத்தையும் என்ன கன்வின்சிங்கா பேசிட்டு வராங்க. எல்லாரையும் மன எழுச்சியோட இருங்க, எதிரிப்படையோட சர்வ வல்லமையோட நம்ம போரிட்டு ஆகணும், நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் போய் அவங்க கன்வின்சிங்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல அர்ஜுனன் என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவானை வந்து ரதத்தை கொண்டு வந்து நடுவுல மிடில் கொண்டு வந்து ஸ்தாபனம் பண்ண சொல்றாங்க. ஸ்தாபனம் பண்ணிட்டு பார்த்த உடனேயே அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட மனக்கலக்கத்தினால 5 காரணங்களை கொடுத்துட்டு நான் இந்த சண்டையை போட மாட்டேன்னு சொல்லிட்டு தன் கையில இருக்கிற வில் அம்பு எல்லாத்தையும் நழுவ விட்டுட்டு அந்த தேர்ல உட்கார்ந்துடுறாங்க. என்னென்ன காரணங்கள் கொடுக்குறாங்கன்னா இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இந்த 5 ரீசன்ஸ் கொடுக்குறாங்க அர்ஜுனன் நான் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு. ஓகேவா? இனிமேல் வரக்கூடிய எல்லா ஸ்லோகங்களும் யாரு சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அர்ஜுனன் வாச்சதான். ஓகேவா? அவங்க வாயால வந்த ஸ்லோகங்கள் தான். 46 ஸ்லோகங்கள் முடிகிற வரைக்கும் கம்ப்ளீட்டா அர்ஜுனன் மட்டும் தான் பேசுவாங்க. அடுத்த சாப்டர், செகண்ட் சாப்டர் தான் என்ன அப்படின்னா பகவத்கீதையே ஸ்டார்ட் ஆகுது. பகவான் அப்பதான் பேசவே ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க? இந்த 5 காரணங்களை சொல்லி சண்டை போட மாட்டேன்னு சொன்னாங்களா, இந்த 5 காரணத்துக்கும் பகவான் பதில் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப காரணங்கள் என்னென்ன சொல்றாங்கன்னு
நம்ம இப்ப இதுல பார்த்துப்போம். இரக்கம். Mathaji 1.28. Yes, Mathaji. Yes. Arjuna uvacha drishtve mansvajanam Krishna yuyutsum samupastidam sidanti mama katrani mugam cha parishishyati. Hare Krishna, Mathaji. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உளறுவதை உணர்கிறேன். எதிரி படையை பாக்குறான். பார்த்த உடனே அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே தனக்கு நண்பர்கள், உறவினர்கள், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே இவங்களை எதிர்த்து நம்ம சண்டை போட்டு இவங்களோட உயிரையும் நம்ம போக்க போறோமா அப்படிங்கறத நினைச்ச உடனே நம்ம இலகன மனம் கொண்டவன். சரியா? அதனால என்ன ஆகுது அப்படின்னா, உன்னுடைய உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போகிற மாதிரி தான் உணர்றதா அர்ஜுனன் கூறுகிறான். இன்பம் இன்மை. மத்தாஜி 1.31. Yes, Mataji. Nacha Shreyonubasyami Hatva Swajanam Ahave Nakangshe Vijayam Krishna Nacha Rajyam Sukhanicha. Hare Krishna, Mataji. Hare Krishna. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. சரியா? ஃபர்ஸ்ட் இரக்கம் வெளியிட்டனால அவங்களுக்கு என்ன ஆகுது? நாக்கு உலருது, உடல் அங்கங்கள் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா நடுங்குதுன்னு சொன்னாங்க. தோல் எரியுதுன்னு சொல்லுவாங்க. நிறைய விதமான ரீசன்ஸ் இருக்கு. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ் மட்டும் கொடுக்குறோம். நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அந்த இரக்கத்தின் மேலிட்டால் மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படுது. ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே தனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் பார்த்தோம்னா அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன கலக்கத்தின் காரணமா அவங்களுக்கு கண்ணுல தண்ணீர் வருது. அப்புறம் உடல் எல்லாம் எரியுது, வாய் உலர்கிறது, வாயிலேருந்து அவங்களுக்கு வந்து சொற்களே வெளியில வரல. இருந்தது. இந்த மாதிரி நம்ம போர் பண்ணி இதனால நமக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ்ங்கிறது கிடைக்க போகுதுங்கிற விஷயத்த அவன் திங்க் பண்றான். சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை, நமக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ் கிடைக்க போகுது, இது நம்ம கிடைச்சதுன்னா இது ஒரு வெற்றி நான் எடுத்துக்க முடியும். அப்படி வெற்றின்னு எடுத்துட்டு நான் போய் இந்த ராஜ்யம் எனக்கு கிடைச்சு நான் போய் உட்காந்தேன்னா அந்த சீட் ஃபுல்லா எப்படி இருக்கும் அப்படின்னா கம்ப்ளீட் பிளட் ஸ்டெயின்ஸ். ஓகேவா? ரத்தக்கரைகள் படிந்த அந்த ஒரு சீட்ல நான் போய் உட்கார்ந்து நான் எந்த இன்பத்தை காண முடியும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு மனக்குழப்பங்கிறது வருது. அதுதான் என்ன அப்படின்னா, இது ஒரு நல்ல ஹாப்பினஸ் இல்ல, இந்த ஒரு சந்தோஷங்கிறது, இந்த நன்மைங்கிறது என்னால இதுல வந்து பார்க்க முடியல. எனது அன்பு கிருஷ்ணரே, இந்த வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. அதனால அவன் என்ன செய்யலங்கிறான், சண்டையே போடல. நம்ம சண்டை போட்டோம்னா தானே இதுல வெற்றி தோல்வின்னு வரப்போகுது. வெற்றி கிடைச்சது அப்படின்னா ராஜ்யம்ங்கிறது கிடைக்கும், ராஜ்யம் கிடைச்சதுன்னா இன்பத்தை அனுபவிப்போம். ஆனா அது இன்பமே இல்ல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றதுனால இந்த சண்டை நான் போட விரும்பல அப்படின்னு ரெண்டாவது காரணம் சொல்றாங்க. மத்தாஜி 1.36. Yes, Mataji. Pabam evashrayet tasman Hatvaitan adatayinah Tasman narha vayam hantum Dadarashran sabantavan Svajanam hi kadam hatva Sukinasyama madava. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. இது பாவ செயல் பத்தி சொல்றாங்க. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அங்க இருக்கவங்க எல்லாம் யாரு? ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் தனக்கு ஒரு பிடி மண் கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஓகேவா? உங்க பகவான் என்ன செய்யறாங்க? போயிட்டு இவங்களுக்காக பாதி ராஜ்யத்தை கொடுன்னு கேட்பாங்க. பாதியா? நோனோ. அப்ப பாதி கிடையாதா? அப்பனா 5 கிராமங்கள் கொடு. 5 கிராமங்களா? நோனோ. அப்ப 5 வீடுகளாவது கொடு. அதுவும் கொடுக்க முடியாது. என்ன கொடுக்க முடியாது? குண்டூசி முனை அளவு நிலம் கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பகவானே போய் என்ன பண்றாங்க? தூது போய் அவங்களுக்காக கேட்ட போது கூட துரியோதனன் சைட்ல இருந்து என்ன வந்தது அப்படின்னா, அவங்க வந்து இவங்க சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க டினை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. எல்லாத்தையும் மறுத்துட்டாங்க. சண்டை தான் காரணம், சண்டை நம்ம போடுவோம், அந்த போர் புரிஞ்சு அது மூலமா என்ன கிடைக்குதோ அதை அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஆங்காரத்திலே அவங்க இருந்தாங்க. அப்படின்னா அவங்க யாரு அப்படின்னா தர்மத்தின் வழி நிக்காதவங்க, அதர்மக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள். அவங்களை கொல்றதுனால நமக்கு என்ன வரும்? சரியா? பாவம் தான் வந்து சேரும். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது மூலமா நமக்கு புண்ணியமா இருந்ததுன்னா அந்த செயலை செய்வோம். கோவிலுக்கு போறோம், வாசல்ல இருக்கவங்களுக்கு வந்து தானம் கொடுப்போம். தானம் கிடைச்சு ஆனா நினைச்சிட்டு பண்ணக்கூடாது. நம்ம பகவத்கீதை படிச்சுட்டோம் அப்படின்னா தெரிஞ்சிடும். பலனை எதிர்பார்த்து நம்ம ஒரு செயலை செய்யக்கூடாதுங்கிறது பகவான் சொல்லுவாங்க, நிறைய வாட்டி சொல்லுவாங்க. ஆனா நம்ம இவ்வளவு நாளா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு இல்லாத ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒண்ணு கொடுக்கறது மூலமா, ஒரு தானம் பண்றது மூலமா என்ன நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அது மூலமா நமக்கு பாவம்ங்கிறது வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்ப எதுல பாவம் வரும்? யார் அக்கிரமக்காரர்களோ, யாரு தப்பு பண்றாங்களோ அவங்களை திட்டுறது மூலமா, அவங்களை துவேஷிக்கிறது மூலமா, அவங்கள கொடுமைப்படுத்துறது மூலமா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பாவம் தான் கிடைக்கும். அப்ப அவங்களெல்லாம் கொல்லுதல்ங்கிறது நமக்கு சரியானதல்ல. அதனால பகவானே, அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே,
கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? நமக்கு லாபம் கிடையாது, நஷ்டம் தான். ஏன்னா இதுல புண்ணியம் வரப்போறது இல்ல, பாவம் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இதனால நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு தேர்ட் ரீசன் கொடுக்குறாங்க. மத்தாஜி 1.45. எஸ் மாதாஜி. यदि माम् अप्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युस् तन्मेषे मदरं भवेत्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஆயுதமின்றியும் எதிர்த்து போராடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். இப்ப இவங்க இதெல்லாம் ஒரு ரீசனா சொல்லிட்டு கையில இருக்கிற அந்த அம்பு, வில்லு, தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அப்படியே உட்காந்துடுறாங்களா. நிராயுதபாணியா இருக்காங்களா, நிராயுதபாணியா இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தாக்கக்கூடாது. அது போர் விதி. ஓகேவா. இது யாரு தர்மத்தின் பார் நிக்கிறவங்க பண்ணுவாங்க. ஆனா அக்கிரமக்காரர்கள் அதர்ம வழி நிற்கக்கூடிய திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நிராயுதபாணியா இருக்கக்கூடிய என்னையும் கூட வந்து கில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க என்ன போர்ல கொண்டுனா கூட எனக்கு அது நன்மையை தான் கொடுக்கும். என்ன நன்மை இந்த இடத்துல அவன் பாயிண்ட் பண்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு உயிர் போணுச்சு அப்படின்னா அவனுக்கு என்ன ஸ்வர்க்கம் கிடைக்கும், வீர ஸ்வர்க்கத்தை நான் அடைவேன். அங்க போய் என்னால சந்தோஷமா இருக்க முடியும். இங்க சண்டை போட்டு பாவத்தை வர வச்சுக்கிட்டு ஒரு பாவமான ராஜ்யத்துல போய் நான் ராஜாவா உட்காரத்துக்கு பதிலா நான் என்னால என்ன செய்ய முடியும், இங்க உயிரை நீக்கிறது பெஸ்ட். உயிர் நீக்கிறதோட இல்ல, நான் பிச்சை எடுத்து நான் போவேன், நான் சன்னியாசம் போறேன், நான் துறவரம் போறேன், இந்த மாதிரி பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போவாங்க அர்ஜுனன். ஓகேவா. எதனால அப்படின்னா, எப்படியாவது இந்த சண்டையை தான் தவிர்த்தாகணும், எப்படியாவது இந்த ஃபைட் பண்றதுல இருந்து நம்ம செய்யாம இருந்துடணும். செஞ்சா நமக்கு வந்து பாவம் வந்துரும், புண்ணிய செயல் எதுவும் இல்ல, அப்புறம் குடும்ப பாரம்பரியங்கிறது போயிடும். ஏன் அப்படின்னா, இப்போ இப்போ சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு போர் முடிஞ்சாலும் ஒரு ஃபேமிலியிலும் எவ்வளவு பேர் இறந்துருவாங்க. சரியா. வீட்டுல இருக்க பெரியோர்கள் எல்லாம் இறந்துருவாங்க. நமக்கு வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள் இல்ல அப்படின்னா அந்த குடும்பமானது சிதைஞ்சு போயிடும். ஒரு நல்ல ஒரு ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் யார் நமக்கு சொல்லி தருவா, வீட்டுல இருக்கவங்க பெரியவங்க தான். ஆண்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. வெளியில போயிட்டு நமக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க பெரியவர்கள் தான். அவங்க எல்லாருமே இந்த போர்க்களத்துல இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பங்கிறது கம்ப்ளீட்டா நசிந்து போயிடும். ஓகேவா. இப்ப ஃபேமிலியில யார் இருப்பா, வயோதிகர்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும். அந்த பெண்களும் அந்த குழந்தைகளும் வந்து என்ன தன்னுடைய விதி என்ன, தன்னுடைய எதிர்காலம் என்ன அப்படின்னு தெரியாத மாதிரி வந்த எது வருதோ அது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அவங்க நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அதர்மவாதிகளா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த மாதிரி அத்தனை பெண்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப என்ன ஆகும், அவங்க தன்னுடைய அதர்மத்தை அந்த பெண்கள் மேலேயும் காட்டுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், வர்ணசங்கரா அப்படின்னு தேவையில்லாத ஜன தொகை பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிரும். ஓகேவா. சோ இந்த மாதிரி எல்லாம் என்ன ஆயிடுது, இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் இறந்துருவாங்க, ஆண்கள் எல்லாம் தவறிடுவாங்க. அப்ப என்ன ஆகும், குடும்ப பாரம்பரியம் அப்படிங்கிறது நசிந்து போயிடும். அங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே என்ன ஆயிடுவாங்க, களங்கம் அடைஞ்சவங்கள ஆயிடுவாங்க. குழந்தைகளுக்கு எல்லாம் நல்ல கல்விங்கிறது கிடைக்காது, நல்ல ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்லிக்கூடிய பெரியோர்கள்னு யாரும் இருக்க மாட்டாங்க. சோ குடும்ப பாரம்பரியம் அழியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நான் என்ன செய்யல, இந்த சண்டையை போடல. ஆயுதமின்றியும் எதிர்த்து போராடாமலும் இருக்கிற என்ன பார்த்து அவங்க என்ன பண்ணலாம், சண்டை போடாம போனாங்கனாலும் ஓகே, இல்ல சண்டை போட்டு என்ன கொலை பண்ணாங்கனாலும் எனக்கு அது அதிக நன்மை கொடுக்கும். ஏன்னா நான் என்ன செஞ்சிடறேன், பாவச்செயல் பண்ணாம நான் இன்பம் அனுபவிக்க போறேன், வீர ஸ்வர்க்கம் அடைய போறேன் அப்படின்னு சொல்றேன். மாதாஜி 1.46. संजय उवाच एवम् उक्त्वार्जुनः संख्ये रथोपस्थ उभाविशत् विसृज्य सशरं चापं शोकसंविघ्नमानसः। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अर्जुन विषाद योगो नाम प्रथमोऽध्यायः। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. இப்ப அர்ஜுனனுக்கு என்ன அப்படின்னா ஒரு டைலமா வந்துருச்சு மனசுல, இந்த சண்டையை போடுறதா வேண்டாமா. சண்டை போட சொல்லி சொல்றது யாரு அப்படின்னா பகவான். ஃபேமிலியில ஏற்கனவே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க யுதிஷ்டர் வந்து கேட்டுக்கிறாங்க பகவான் கிட்ட, நீங்க போயிட்டு வந்து எங்களுக்காக தூது போங்க அப்படின்னு சொல்லி. யுதிஷ்டன் தூது போங்கன்னு சொன்னதுனால பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா தூது போகிறதுக்கு போறாங்க. பட் போறதுக்கு முன்னாடி மத்த பாண்டவர்கள்ட்ட எல்லாம் சொல்லாம போக கூடாதுல, அதனால இந்த மாதிரி தூது போக சொல்லி சொல்றாங்க. சமாதான தூது போய் அங்க நான் சமாதானமா பேசிட்டு வந்தோம்னா அவங்க கொடுக்கறத எடுத்துக்கிறது ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது
முதல்ல சண்டைக்கு வரதே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனும் பீமனும் தான். அது எப்படி, நான் வந்து துரியோதனோட தொடைய பிளப்பேன்னு நான் சொல்லியிருக்கிறேன், துச்சாதனோட ரத்தத்தை குடிப்பேன்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பீமன் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா பேசுவாங்க. திரௌபதி கூட என்ன செய்வாங்க, நான் அவனோட ரத்தத்தை எடுத்து தன்னுடைய தலைய அப்பதான் நான் சீவிட்டு அப்பதான் தலையை முடிவேன்னு நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அவிழ்த்து விட்ட கூந்தல முடியறதுக்கான வாய்ப்பு அப்ப போர் நடந்தாதான் இருக்கும். அர்ஜுனன்னு சொல்லுவாங்க, எங்க எல்லாரையும் அவமானப்படுத்தினா, எங்களோட பத்தினியை அவமானப்படுத்தின எல்லாருக்கும் வந்து ஒரு சரியான பதிலடி கிடைக்கணும் அப்படின்னா போருங்கிறது அவசியம். அப்ப தூது போகும்போது அந்த மாதிரி பேசின அர்ஜுனன் என்ன ஆயிடுச்சு, போர்க்களத்துக்குன்னு வந்து ஆப்போசிட் சைட்ல இருக்கிற மகாரதர்கள் எல்லாரையும் பார்த்தோன்னே கலக்கம் வந்தது. அப்ப கலக்கம் எதனால வந்தது அப்படின்னா இது பகவானோட ஏற்பாடு. சரியா? இப்ப இருமணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, போர் பண்ணணுங்கிற எண்ணத்தோட உள்ளர வந்தவனுக்கு போர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்தது. இந்த மாதிரி ஒரு டைலமால அவனுடைய மனசு சிக்கிக்கிச்சு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பகவான் இந்த இடத்துல அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாங்க, பகவத்கீதை அப்படிங்கிற அந்த ஞானத்தை கொடுக்க போறாங்க. அதனால என்ன செய்யறான், இந்த இருமணத்தோட நான் போர் பண்ண மாட்டேன், என்னால இதுல பண்ண முடியாது, அவங்க என்ன கொலை பண்ணாலும் பரவாயில்ல, அல்லது இந்த போரை அப்படியே விட்டுட்டு நான் சன்னியாசம் போறேன். ஏன் சன்னியாசம் போறேன்னு சொல்றாங்க அப்படின்னா, சண்டை போட்டா ராஜ்யம் கிடைக்கும், ஓகேவா, சண்டை போடாம இருந்தா அந்த இடத்துல கோழைங்கிற பேரு வரும். அதனால என்ன செய்யறேன், நான் வந்து துறவரம் மேற்கொண்டு நான் வந்து சன்னியாசியா காட்டுக்கு போறேன் அல்லது பிச்சை எடுத்துக்கிறேன், இந்த மாதிரி பாவச்செயலாத என்ன செய்யாம இருக்க நான் வந்து இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரீசன்ஸா கொடுக்கும்போது அவங்களுடைய மனமானது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கலங்கிடுச்சு, ஒரு சோகத்துல மூழ்கி இருக்குது. இத வந்து கன்வே பண்றாங்க, சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு கன்வே பண்றாங்க. இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து முடியுது. ஓகேவா? இப்ப இவங்க சொன்ன இந்த 4 ரீசனுக்கும், இருமணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சஞ்சயன் கொடுத்ததோட இந்த 5th ரீசன் முடியுது. இந்த 5 ரீசன் நான் வந்து ரெடியா இல்ல, நான் ஃபைட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னதுக்கான இந்த 5 காரணங்களும் என்ன, இதை நீ இப்படி நினைக்காத, இதுக்கு பதிலா இது ஒரு விளக்கம் கொடுத்து என்ன செய்யறாங்க, அவனை சண்டை போடுறதுக்கு தூண்டுவாங்க. அது எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா செகண்ட் சாப்டர்ல இருந்தா. 2வது சாப்டர்ல தான் பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா பேச ஆரம்பிப்பாங்க, அர்ஜுனனுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் அர்ஜுனன் என்ன பகவானை நினைச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அஸ் அ ஃப்ரெண்டா தான் அவங்களோட கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். செகண்ட் சாப்டர்ல 7th ஸ்லோகால தான் என்ன செய்வாங்க, உன்னிடம் சரணடைந்து சீடன் நான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டா தன்னை சரண்டர் பண்ணிக்கிட்டு விட்டு பகவான் பேச ஆரம்பிப்பாங்க, அர்ஜுனனுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? அதை நாளைக்கு செஷன் நம்ம பார்ப்போம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम प्रभुपाद जय, अनंत कृष्ण वित्स जय। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। माताजी थैंक यू। डेमो பண்ணதுக்காக ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணல மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நீங்க பாலாஜி பிரபு எல்லாருமே வந்து குவிஸ் லிங்க் வந்து இப்ப மாதாஜி ஷேர் பண்ணி உங்களுக்கு அதை எப்படி குவிஸ் பண்ணணும்ங்கறத வந்து உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது எல்லாருமே கொஞ்சம் நல்லாவே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செஷன்ல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அதை நான் கிளாரிஃபை பண்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பாலாஜி பிரபு ஜாயின் பண்ணிருக்காங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, கோ-ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க. Yes, Prabhu. Balaji Prabhu, Hare Krishna. Hare Krishna, Mathaji. துர்கா மாதாஜி நீங்க டெமோ கொடுத்துருங்க. இல்ல நீங்க ஸ்கிரீன் பண்ணட்டுமாஜி? ஓகே. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு. அட்டெண்டன்ஸ் லிங்க் எல்லாரும் போட்டுட்டாங்க, சப்மிட் பண்ணிட்டாங்களா மாதாஜி? ஒருத்தர் செக் பண்ணிடுங்க. ஓகே ஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், நம்ம குவிஸ் வந்து எப்படி ஓபன் லாகின் பண்ணி குவிஸ் எப்படி அட்டெண்ட் பண்றதுன்னு நம்ம இப்போ நான் அந்த ப்ரொசீஜர் சொல்றேன். நம்ம கூகுள்ல போயிட்டு iskonmangaluru.com அப்படின்னு செலக்ட் பண்ணீங்கன்னா, எஸ் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுதுங்களா, அதுதான் நம்மளோட அபிஷியல் வெப்சைட். மாதாஜி பேக் போங்க, அந்த அபிஷியல் வெப்சைட் பேஜ் காட்டுங்க. எஸ், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மந்திர் ஹோம் குவிசஸ் அண்டர்ஸ்டாண்ட் கீதா அந்த மாதிரி நிறைய இருக்குங்க இல்லையா, அதுல வந்து நம்ம குவிஸ் அப்படின்ற அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ், இப்போ குவிஸ் லிங்க்ஸ் இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days குவிசஸ் ஆன் லேண்ட் டேஷ் அப்படின்னு இருக்கும். இதுல வந்து நம்மளுக்கு வந்து 10 லாங்குவேஜஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டா இருக்கும் நீங்க அந்த லாங்குவேஜ்ல, சிலருக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், சிலருக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு இருக்கும். நீங்க எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் அட்டென்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தமிழ் செலக்ட் பண்ணி டெமோ கொடுக்க போறாங்க. அந்த தமிழ் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days தமிழ் அப்படின்னு வரும். இங்க ஸ்டேட்டஸ் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாட் என்ரோல்டு, பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீ, பக்கத்துல கெட் ஸ்கோர்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா லாகின் டு என்ரோல் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ், இப்போ உங்களுக்கு வந்து லாகின் பேஜ் வரும். நீங்கெல்லாம் வந்து இப்போ ஆல்ரெடி கிளாஸ் அட்டென்ட் பண்ணாம புதுசா யார் அட்டென்ட் பண்றீங்களோ அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியிருக்கும். கீழே பாத்தீங்கன்னா அந்த கீழே ஃபர்காட் பாஸ்வேர்ட் கீழே நியூ யூசர் ரிஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. யாராவது ஒரு டிஓடி உங்களோட மெயில் ஐடியும் உங்களோட ஃபோன் உங்களோட ஃபுல் நேமும் உங்களோட மெயில் ஐடியும் சாட் பாக்ஸ்ல போடுங்க. அதை வச்சு உங்களோட மெயில் ஐடி வச்சு நாங்க டெமோ காட்டுறோம். ஹரே கிருஷ்ணா டிஓடிஸ், யாராவது ஒருத்தர் உங்களோட மெயில் ஐடி உங்களோட ஃபுல் நேம் gayu.aparna போட்டிருக்காங்க பாருங்க மாதாஜி, அது அந்த காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த யூசர் நேம் இருக்கிறதுல உங்களோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க மாதாஜி. பிரபுஜி ரெஜிஸ்டர் பண்ணும்போது யூசர் நேம்ல இருந்து உங்களோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க. அந்த ஃபர்ஸ்ட் நேம் அந்த இடத்துல வந்து உங்களோட நேம் போட்டுக்கோங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் காயத்ரினே போட்டுக்கலாமா? எஸ் மாதாஜி, காயத்ரி. அந்த லாஸ்ட் நேம்ல அவங்களோட இனிஷியல் போட்டுருங்க. இல்ல கீழே கீழே போட்டுருங்க அந்த வி. ஓகே. எஸ், அந்த கீழே பாத்தீங்கன்னா கான்டாக்ட் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல உங்களோட மெயில் ஐடி போட்டுக்கோங்க. அண்ட் கீழே வந்து பாஸ்வேர்ட் ரிப்பீட் பாஸ்வேர்டு 2 ஆப்ஷன் இருக்கும். இதுல ஏதாவது டம்மி பாஸ்வேர்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாதிரி கொடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் உங்களுக்கு லாகின் பண்றதுக்காக மட்டும்தான் இது. அதனால வந்து சிம்பிளா ஏதாவது பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கோங்க. மாதாஜி ஏதாவது பாஸ்வேர்ட் நீங்களே அவங்களுக்கு போட்டு அப்புறம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம லாகின் பண்ணதுக்கு அப்புறம். எக்காரணத்துக்கு கொண்டு உங்களோட ஒரிஜினல் மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு இதுல போடாதீங்க. சும்மா டம்மி பாஸ்வேர்டு ஏதாவது போட்டுக்கோங்க. ஓ மாதாஜி, அவங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா? இப்பதான் பாக்குறேன் ஜி மெசேஜ். ஓகே. வேற யாராவது ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க மெயில் ஐடி கொடுங்க ப்ளீஸ். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ காயத்ரி மாதாஜி. ஓகே, ஒண்ணு ப்ராசஸ் இதுதான். அந்த இடத்துல அந்த ஐ எம் நாட் ரோபோட் அதை கொடுங்க, செலக்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, ஜீவிதா மாதாஜி போட்டிருக்காங்க பாருங்க. ஜீவிதா மாதாஜி வச்சு பண்ணிடுறோம் இன்னைக்கு. பாக்கி எல்லாருமே வந்து இந்த டெமோ பார்த்து நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ண உங்களுக்கு முடியலன்னா துர்கா மாதாஜி கான்டாக்ட் பண்ணலாம். கொடுத்துட்டுமா ஜி? ஜீவிதா மாதாஜியோட நேமும் அவங்களோட மெயில் ஐடியும் டைப் பண்ணுங்க மாதாஜி. இந்த இடத்துல அந்த ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் செலக்ட் டைப் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா டைப் பண்ணுங்க டிஓடிஸ். ஏன்னா அந்த நேம் தான் வந்து உங்களுக்கு சர்டிபிகேட்ல வரும். ஸோ கேர்ஃபுல்லா உங்களோட ஸ்பெல்லிங் எல்லாமே வந்து டைப் பண்ணுங்க. எடிட் ஆப்ஷனும் இருக்கு. எதுக்கு நம்மளுக்கு 2 வேலை பண்ணணும்? அதனால ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போதே நம்ம கிளியரா பண்ணிடலாம். அதனால சொல்ல வரேன்.
எஸ், உங்களோட மெயில் ஐடி தான் வந்து உங்களோட யூசர் நேமா இருக்கும். இந்த பாஸ்வேர்டு வந்து நீங்க என்ன செட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு பாஸ்வேர்டு. எஸ், உங்களோட மெயில், உங்க டேட்டா வந்து அதுல நேம், கான்டாக்ட் இன்ஃபோலாம் ஃபில் பண்ண உடனே கீழே வந்து ஐ எம் நாட் எ ரோபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன், அந்த ரேடியோ பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அது கீழேயே பாத்தீங்கன்னா ஐ அலோ த வெப்சைட் டு கலெக்ட் டேட்டா அண்ட் ஸ்டோர் த டேட்டா ஐ சப்மிட் த்ரூ திஸ் ஃபார்ம். இதை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களோட ஆன்சர்ஸ் வந்து இந்த வெப்சைட்ல வந்து வேல்யூவேட் பண்ண முடியும். ஸோ இதை கண்டிப்பா நீங்க செலக்ட் பண்ணி ஆகணும். அப்புறம் சென்ட் திஸ் கிரெடினல்ஸ் வயா இமெயில். இந்த மெயில் ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்டு வந்து உங்களோட மெயிலுக்கு வரும். அதனால இந்த ரேடியோ பட்டன் செலக்ட் பண்ணுறோம். ரிஜிஸ்டர்ட். எஸ், ரிஜிஸ்டர் பண்ணுங்க மாதாஜி. ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திஸ் அக்கௌண்ட் ஜீவிதா ஹஸ் பின் சக்சஸ்ஃபுல்லி கிரியேட்டட் அப்படி வந்துடும். இப்போ லாகின் பேஜ் போங்க மாதாஜி. லாகின் இங்க மேல பாத்தீங்கன்னா ஹோம், ஹலோ, அங்க மேலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம், ஆல் கோர்சஸ், ரிஜிஸ்டர், லாகின் அப்படின்னு இருக்கும். அந்த லாகின் செலக்ட் பண்ணீங்கன்னா மாதாஜி இந்த இடத்துல அவங்களோட மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் எஸ், ரிமைண்ட் மீ செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிவைஸ்ல வந்து ரிமைண்ட் மீ செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்க லாகின் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜ் வரும். யூ ஆர் கரண்ட்லி லாக்ட் ஆஸ் ஜீவிதா அப்படின்னு காட்டும். கோ டு மை அக்கௌண்ட், செலக்ட் கோர்சஸ். இதுல செலக்ட் கோர்சஸ் பண்ணிக்கோங்க. எஸ், இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஆல் கோர்சஸ் இருக்கும். கிட்ஸுக்கு தனியா, அடல்ட்ஸுக்கு தனியா இருக்கும். கீழே வாங்க மட்டும். எஸ், இதுதான் கிட்ஸுக்கான லாகின் பேஜ். அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days லெவல் 1 அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க மாதாஜி. இந்த இடத்துல வந்து என்ரோல் நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ரோல் ஆயிடும். டேக் திஸ் கோர்ஸ். எஸ், டேக் திஸ் கோர்ஸ் கொடுத்த உடனே இங்க உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா 0% கம்ப்ளீட்டட் அப்படின்னு வரும். உங்களுக்கு மொத்தமா வந்து 19 குவிசஸ் இருக்கும். டே 0, டே 1, டே 2, டே 3 அந்த மாதிரி டே 18 வரைக்கும் உங்களுக்கு வந்து 19 டேஸோட குவிஸ் இருக்கும். மாதாஜி டே 0 ஓபன் பண்ணுங்க. எஸ், டே 0 வெயிட் டே 0 ஓபன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த லெசன் கண்டென்ட் இப்போ ஸ்கிரீன்ல பாத்தீங்களா அந்த மாதிரி வரும். அந்த லெசன் கண்டென்ட் செலக்ட் பண்ணீங்கன்னா ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு ஆப்ஷன் வரும். இதுல வந்து நம்ம இந்த டே 0ல வந்து நம்மளோட ஜெனரல் டெம்பிள் பத்தின கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் மாதாஜி. நம்மளோட அபிஷியல் வெப்சைட் எது, அபிஷியல் ஃபேஸ்புக் பேஜ் எது, உங்களுக்கு டவுட்ஸ் எதுனா இருந்தா யாரை காண்டாக்ட் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு செலக்ட் பண்ணுங்க மாதாஜி ஆன்சர் கொஸ்டின் படிச்சு. அங்கீகார பூர்வமான இணையதளம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ISKCON https://iskonmangaluru.com. எஸ், உங்களுக்கு ஆன்சர் கரெக்ட்னா இந்த மாதிரி கிரீன் கலர்ல மாறிடும். அதுக்கப்புறம் கீழே கரெக்ட்னு வரும். நெக்ஸ்ட். எஸ், ஹேவ் யூ சப்ஸ்கிரைப்டு ISKCON மங்களூரு டெம்பிள் யூடியூப் சேனல் பண்ணிருக்கீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. பட் இப்போ நீங்க எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் பேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடு. எஸ், ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட். எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிடுங்க மாதாஜி. மாதாஜி வந்து இந்த குரூப், ஐ மீன் இந்த லாகின் லிங்க் வந்து குரூப்ல போடுவாங்க உங்களுக்கு. எஸ், நம்ம இப்போ பதிவு பண்ணோம் இல்லையா, அதுதான் ரெஜிஸ்டர் பண்ணோம் இல்லையா, மெயில் ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்ட், அதுதான் இது. எஸ்,
எஸ், ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் யாரை காண்டாக்ட் பண்ணலாம்? அட்மின், வாட்ஸ்அப் சப்போர்ட்டு, வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவங்க, போஸ்ட்டு, வாலண்டியர், சாட் சப்போர்ட்டு, எல்லாருமே நீங்க காண்டாக்ட் பண்ணலாம் இதுல இருக்கவங்க. ஆல் த அபோவ். Etiquette to be observed in class. ஜென்ரலா இப்போ நம்ம துர்கா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான். எல்லாருக்கிட்டையும் ரெஸ்பெக்டா பேசணும், எந்த யாரையும் வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது, எல்லாமே ஆல் தி அபோவ். எஸ், உங்களுக்கு ஏதாவது கிளாஸ்ல டவுட் இருந்தா கொஸ்டின் ஆன்சர் செஷன் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்க அதுல கேட்டுக்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், உங்களோட கொஸ்டின்ஸ் வந்து சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணலாம். எஸ், இந்த 3 ஆப்ஷனுமே இருக்கு. ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு தப்பா ஆன்சர் பண்ணுங்க மாதாஜி. வினாடி வினா எடுப்பது பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நான் எப்படி பதில்களை பெறுவேன்? இதுக்கு வந்து ஆல் த அபோவ் தான் ஆன்சரு. நீங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, இப்போ உங்க பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தப்பான ஆன்சர் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ரெட் கலர்ல அந்த பாக்ஸ் மாறிடுச்சா, எது கரெக்டான ஆன்சரோ வந்து கிரீன் கலர்ல காட்டும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கரெக்டான ஆன்சர் செலக்ட் பண்ணுங்க மாதாஜி. எஸ், நம்மளோட புக்ஸ் எல்லாமே எஸ், இத பத்தி சொல்லியே ஆகணும். நம்மளோட இ புக்ஸ் எல்லாம் வெயிட் மாதாஜி வெயிட். இ புக்ஸ் வந்து எல்லாமே ஃப்ரீ தான். நம்மளுக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஸ்கான் மங்களூர் வெப்சைட்ல போயிட்டு. நெக்ஸ்ட் மாதாஜி, இ புக்ஸ் வந்து vedabase.io அப்படின்ற வெப்சைட்ல கிடைக்கும். அந்த வெப்சைட்ல நான் உங்களுக்கு போட சொல்றேன், குரூப்ல போடுவாங்க. ஹவு டு ஐ கெட் மை சர்டிபிகேட்? எஸ், உங்களோட சர்டிபிகேட் வந்து நீங்க 18 days குவிஸ் முடிச்ச உடனே, 18th சாப்டரோட குவிஸ் முடிச்ச உடனே உங்களுக்கு டவுன்லோட் சர்டிபிகேட் அப்படின்னு அந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து ஆப்ஷன் காட்டும், நீங்க அப்ப டவுன்லோட் பண்ணிக்கலாம். பை டேக்கிங் குவிஸ் இந்த நோ மெயில் ஐடியில் இல்ல மாதாஜி, பை டேக்கிங் குவிஸ். எஸ், அதுதான். இது 10 கொஸ்டின் முடிச்ச உடனே ஃபினிஷ் குவிஸ் அப்படின்னு வரும். ஓகே, இப்போ வந்து என்ன, கிளிக் ஹியர் டு கண்டினியூ வியூ கொஸ்டின்ஸ் ரீட். இந்த ரீஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு இருக்கீங்க இல்லையா, இது எதுக்குன்னா வந்து நீங்க இன்கேஸ் தப்பா பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க ரீஸ்டார்ட் பண்ணி அகைன் பண்ணலாம். நான் சொன்னேன்ல 8 கொஸ்டின்ஸ் வந்து நீங்க 10 out of 8 out of 10 வாங்கினீங்கன்னா தான் அடுத்த சாப்டருக்கு போக முடியும். அதனால அந்த ரீஸ்டார்ட் குவிஸ் நீங்க எத்தனை தடவை வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஒரே ஒரு தடவை தான் குவிஸ் அட்டன் பண்ண முடியும்னு இல்லை, நீங்க எத்தனை தடவை வேணாலும் நீங்க குவிஸ் அட்டன் பண்ணலாம். 10 out of 10 எடுத்துட்டீங்கனாலும் நீங்க திருப்பி அந்த குவிஸ் அட்டன் பண்ணலாம். எஸ், கிளிக் ஹியர் டு கண்டினியூ கொடுங்க மாதாஜி. அந்த வியூ கொஸ்டின்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த 10 கொஸ்டினும் வந்து ஒரே ஸ்கிரீன்ல காட்டும் உங்களுக்கு வித் ஆப்ஷன் ஆன்சரோட. இப்போ மேல பாத்தீங்கன்னா அந்த 0% கம்ப்ளீட் அப்படின்னு இருந்தது இல்லையா, இப்போ 5% கம்ப்ளீட்டட் அப்படின்னு காட்டுது பாருங்க. 19 ஸ்டெப்ல ஒரு ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி காட்டுதா. இதே தான் சேம், இதே மாதிரி தான் உங்களோட குவிஸ் வந்து டெய்லி குவிஸ் வந்து நீங்க லாகின் பண்ணி பண்ணணும். மாதாஜி அந்த லாகின் பேஜ் போங்க மாதாஜி, ஹலோ ஜீவிதான்னு இருக்கேன் அந்த இடத்து ப்ரொஃபைல் போங்க. எஸ், கோர்ஸ் ஹோம் போங்க, கோர்ஸ் ஹோம். எஸ், கோர்ஸ் ஹோம்ல பாத்தீங்கன்னா வந்து இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து டே 0 கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல டிக் வந்துடும். சாப்டர் 1 இன்னும் நீங்க அட்டன் பண்ணல, அதனால அது பிளாங்கா இருக்கு. நீங்க மேல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோம், ஆல் கோர்சஸ், ஃபோரம், மை அக்கௌண்ட் இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணீங்கன்னா மை அக்கௌண்ட், எடிட் ப்ரொஃபைல்ல போயிட்டு எஸ், இந்த இடத்துல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது இன்கேஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதனா பண்ணிருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க கரெக்ட் பண்ணிக்கலாம். கரெக்ட் பண்ணிட்டு அப்டேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து எடிட் ஆயிடும். எஸ், ஓகே மாதாஜி. இல்ல, அப்டேட் கொடுத்துட்டு தான் பேக் வாங்க, அப்டேட் கொடுங்க. எஸ்,
ஓகே ஓகே ஹோம் ஓகே ஸ்கிரீன் ஸ்டாப் பண்ணிடுங்க மாதாஜி, ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுங்க. இல்லைன்னா நம்ம அஃபிஷியல் வெப்சைட் போங்க மாதாஜி, அவங்களுக்கு அதையும் சொல்லிடலாம். குவிஸ் அந்த அஃபிஷியல் வெப்சைட் போங்க. எஸ் பேக் வாங்களேன், மெயின் பேஜ் வாங்க, ஹோம் பேஜ். அந்த ஃபர்ஸ்ட் ஹோம் பேஜ் செலக்ட் பண்ணுங்க. எஸ் நம்மளோட அஃபிஷியல் வெப் பேஜ் இதுதான். ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், இஸ்கான் மங்களூரு. ஸ்க்ரால் பண்ணுங்க மாதாஜி, இதுதான் நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம கிளாஸ் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம். இப்போ மேல உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஹோம், ரிஜிஸ்டர், ஆக்டிவிட்டீஸ், ஸ்டோர், டொனேட், ப்ராஜெக்ட், ஹெல்ப். ஹோம் செலக்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹோம்னா இந்த பேஜ் ஹோம் பேஜ். அடுத்து ரிஜிஸ்டர் போங்க. ரிஜிஸ்டர்ல உங்களுக்கு 2-3 ஆப்ஷன் காட்டும். ஓ நோ ஜஸ்ட் செலக்ட் பண்ணுங்க. அண்டர்ஸ்டாண்ட் கீதா, இது வந்து லெவல் 1ல ஜாயின் பண்றதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க். அது கீழே வந்து உங்களுக்கு அந்த ஜஸ்ட் அந்த இது ரெஜிஸ்டர் மேலே கர்சர் வைங்க மாதாஜி. அங்க பாத்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் கீதா, இது லெவல் 1ல ஜாயின் பண்றதுக்கு குவிஸ். இப்போ நீங்க இந்த குவிஸ்ல தான் போயிட்டு லாகின் பண்ண போறீங்க. ஃப்ரீ ரிசோர்சஸ்னா வந்து நம்ம புக்ஸ்லாம் அதுல டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆக்டிவிட்டீஸ் போங்க மாதாஜி, ஆக்டிவிட்டீஸ். எஸ் இதுல வந்து நம்மளோட டெம்பிளோட அப்கமிங் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வந்து அதுல இருக்கும். பக்கத்துல ஸ்டோர்ஸ் போங்க மாதாஜி. ஸ்டோர் இதுல கோர்ஸ் மெட்டீரியல் இதுல போனீங்கன்னா நம்ம ஸ்டோர்ல போயிட்டு நம்மளோட புக்ஸ் எல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணுன்ற புக்ஸ் எல்லாம் இதுல வாங்கிக்கலாம். பக்கத்துல டொனேட் ஆப்ஷன் வந்து டெம்பிளுக்கு ஏதாவது டொனேட் பண்ணணும் அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தா. ப்ராஜெக்ட் இப்போ நம்ம புது டெம்பிள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ப்ராஜெக்ட் பத்தின டேட் எல்லாமே அதுல இருக்கும். அந்த ஹெல்ப்ல போயிட்டு அதுல வாலண்டியர் எதனா உங்களுக்கு குவரிஸ் இருந்தா இல்ல ஸ்பாம் அலர்ட் இருந்தா நீங்க சொல்லலாம். அண்ட் மோரோவர் நம்மளோட இஸ்கான் மங்களூர் வந்து கால் பண்ண மாட்டாங்க. டொனேஷன் எல்லாம் கேட்டு உங்களுக்கு மெசேஜோ இல்ல நம்ம கிளாஸ்லயோ தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எந்த கம்யூனிகேஷனா இருந்தாலும் இருக்கும். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு எந்த ஒரு கால் வந்தாலோ எது வந்தாலும் நீங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியதில்லை. உங்க குரூப் அட்மினை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி கால் வந்திருக்கு இஸ்கான்ல இருந்து பேசுறாங்க. மேபி நம்மளோட வாலண்டியர் ஃபெசிலிட்டேட்டர் சர்வீஸ்ல இருந்து கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு கிளாஸ் எப்படி இருந்தது, ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் எப்படி இருந்தது, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்பாங்க. அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க. அது அந்த கால் வரும். மற்றபடி மெசேஜ் வாலண்டியர் ஃபெசிலிட்டேட்டர் சர்வீஸ்ல இருந்து மெசேஜோ காலோ வரும். மற்றபடி டொனேஷன் கேட்டெல்லாம் உங்களுக்கு எந்த காலும் வராது, மெசேஜும் வராது. நம்ம கம்யூனிகேஷன் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்ல மட்டும்தான் இருக்கும் மாதாஜி, பிரபுஜிஸ். அதை நல்லா மைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது ஸ்பேம் அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா வந்து நீங்க உங்க அட்மின்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். இல்ல அந்த ஸ்பேம் அலர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன்ல போயிட்டு கூட நீங்க வந்து டெம்பிள்கே வந்து டைரக்டா இன்ஃபார்ம் பண்ணலாம். எஸ் ஸ்கிரீன் ஸ்டாப் பண்ணிக்கோங்க மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும்